ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது என்ன லெவல் 1 குவிஸ். இது முடிஞ்சாச்சுன்னா நீங்க அழகா லெவல் 2 போயிடலாம். ஏன்னா டெய்லி நீங்க அந்த குவிஸ் எல்லாம் எழுதிட்டேன்னா இப்போ உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் வந்தா கூட குவிஸ் நீங்க எழுதிடுவோம். அதுல ஏதாவது ப்ராப்ளம்னா கமலா மாதாஜி இருக்கவே இருக்காங்க. கமலா மாதாஜி உங்களுக்கு மேல அந்த டெக்னிக்கல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா கூட சால்வ் பண்றதுக்கு மனசு. பட் ஒன்லி நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். பிகாஸ் எங்களுக்கு தெரியாது நீங்க குவிஸ் பண்றீங்களா இல்லையா, உங்களுக்கு சர்டிபிகேட் வந்ததா இல்ல, எங்களுக்கு அது இன்ஃபர்மேஷனே வராது. இப்ப நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். அது சர்டிபிகேட் வந்துடும். 18th டே நீங்க வந்து குவிஸ் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா கிளிக் ஹியர் ஃபார் இ சர்டிபிகேட் நாங்க கிளிக் பண்ணா அது ஓப்பன் ஆயிடும். யூ கேன் அதாவது மெயில வந்து விழும். ஐ கேன் டேக் அ பிரிண்ட் ஆர் லெட் இட் பி இந்த அது உங்க இஷ்டம். அப்ப அது ஆயிடுச்சுன்னா என்னது, அடுத்த லெவல் 2 தான் போகும். நெக்ஸ்ட் வீக்கே லெவல் 2 ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து ஒன்லி 2 days வீக் தான். உங்களுக்கு டைம் எல்லாம் இவ்வளவு கன்சியூம் ஆகாது. டெய்லி வரணும்னு அந்த மாதிரி தோணாது. வாரத்துக்கு 2 நாள் தான் இருக்கும். நான் டீட்டெயிலா சொல்லி கொடுப்பேன். ஓகே, எல்லா ஸ்லோகம் கவர் பண்ணி இன்னும் டீட்டெயிலா சொல்லி. இதெல்லாம் நம்ம எங்க படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் நல்லா சேவிச்சுக்கலாம். பகவான் என்ன வேண்டிக்கணும், நல்ல புத்தி, பணம் காசு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நமக்கு என்ன வேணும், அவர் பார்த்து கொடுக்கறது வேண்டாம் இல்லை, அவர் பார்த்து கொடுக்கறத வச்சுக்கலாம். பட் நம்மளால கேட்டுட்டு போகணும், இன்னத்தா இன்னத்தா அப்படின்னாக்கா அவர் நீ இவ்வளவுதான் கேட்கறியா, அந்த நான் நிறைய கொடுக்கணும்னு நினைச்சேன் அந்த மாதிரி எல்லாம் கதையாடு வேண்டாம். அவர் கொடுக்கறத கொடுக்கட்டும். நம்ம என்ன கேட்கணும்னா, இப்போ பகவத்கீதா கிளாஸ்க்கு வந்திருக்கோம், இதுல என்னெல்லாம் ஸ்லோகத்தை கொடுப்போம் சொல்லியிருக்கா, அதோட அர்த்தம்லாம் புரிஞ்சுன்னு நம்ம வாழ்க்கையில அதை நடைமுறையில கொண்டு வரணும். அதுக்கு உள்ள வழியை நீங்க கொடுங்க பகவான். அந்த புத்தி பகவான் தான் கொடுக்கணும் இல்லையா. அது பண்ணினாலே நமக்கு வந்து முக்தி நிச்சயம். ஒரு ஸ்லோகி சொல்லிட்டே இருக்காரு, கேரண்டியா சொல்லிட்டே இருக்கா, ஸ்டாம்ப் பண்ணிட்டே இருக்காரு. சோ நம்ம வந்து விஷயம் அண்ட் பகவானே சொல்றதுனால கண்டிப்பா நம்ம நம்பியே ஆகணும். ஏன்னா பகவானை நம்புறதுனால தானே வந்திருக்கும். பகவத்கீதா கிளாஸ் நம்ம ஏன் நம்பிக்கையோட இதெல்லாம் கேட்கிறோம். வி பிலீவ் இன் காட், சாஸ்திரம், பகவான் எல்லாம் பிலீவ் பண்றோம். அப்ப அவர் சொல்ற வேர்ட்ஸையும் நம்ம பிலீவ் பண்ணி வி ஷுட் ஃபாலோ ஹிஸ் ஃபுட்ஸ்டெப்ஸ். இப்ப ஹரே கிருஷ்ணா மாமத்தை 3 டைம் சொல்றேன், நீங்க மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி யாருக்காவது எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எடுங்கோ, இல்லாட்டா நான் கிடுகிடு நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டிவோட்டி ஸ்கீம், புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி மீனாட்சி மாதா என் தோணும் மாதிரி. ஒரு நிமிஷம், மீனாட்சி மாதா இருங்கோ, வேற யாருக்காவது சொல்றது. ஆமா, வனிதா மாதா இன்னும் படிக்கணும். சந்தோஷ் பிரபுஜி ட்ரை பண்ணமா, உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஆறுமுக கனி பிரபுஜி, என்ன ஆறுமுக கனி பிரபுஜி வராது, என்ன ரொம்ப நாளா ஆப்சென்டா இருந்தார். ஓகே, அப்ப நம்ம மீனாட்சி மாதா எடுத்து விடுறாளா, நான் அன்மியூட் பண்ணலையா, அன்மியூட் பண்ணி. ஓம் நமோ பகவத்தே. காதல் விழறதா? கேட்கறது. ஐயா ஆரம்பிச்சிருங்க மாதாஜி, டைம். ஓ, திரும்பி அன்மியூட் பண்ணிட்டு விட்டா, ஐ மீன் மியூட் பண்ணிட்டாரு. மியூட் பண்ணா போயிடும். திரும்பி மியூட் பண்ணிட்டாலே, இருங்க ஒரு நிமிஷம். இப்போ பண்ணாதீங்க ஒண்ணும், அன்மியூட் பண்ணிட்டு விட்டுடுங்க. காதல் விழறதா? கேட்கறது விழறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஜலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீடம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीदाता कृष्णपादान् सहकल ललिता श्री विशाखान्वितांस. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका गांता राधा गांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पद्रुष्यच्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावादान्त्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः.
गुरवे गौरवचन्दिराय राधिकायै ददालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நல்ல ஸ்பீட், நல்லா கிளியரா சொன்னேன். எக்ஸப்ட் 1-2ல அப்படி வந்தது. நான் வாய் தவறி வரலாம், அதெல்லாம் எக்ஸ்கியூஸ், எல்லாருக்கும் வரப்பட்டது. ஓகே, இப்ப நான் வந்து விடுவிடு நானே சொல்லிட்டு போறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கோம். பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புல தான் வந்திருக்கோம். லெவல் 1 கோர்ஸ் தான், ரொம்ப பேசிக் லெவல். இது இன்னைக்கு 9வது அத்தியாயம். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு இது இருக்கும், டெக்னிக்கலும் இருக்கும், புரியும் இருக்கும், ஏன்னா 7வது சாப்டர் மாதிரியே இருக்கும் இந்த 9வது சாப்டர். ராஜவித்யா ராஜகுஹ்யம். பகவான் என்ன சொல்றார், இப்ப நான் வந்து உனக்கு கல்வியின் அரசரை பத்தி நான் சொல்றேன். பகவத்கீதாங்கிறது கல்வியின் அரசன். அப்புறம் சீக்கிரட்டான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு. நான் புரிஞ்சணும்னா புரியும், மேலோட்டமா பார்த்தா அவ்வளவுதான் புரியும். அப்ப நமக்கு அதுலதான் வந்து நம்ம, அதனாலதான் லெவல் 2 லெவல் 3 எல்லாம் இதேதான். பகவத்கீதாவே போட்டு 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 அலசி ஆராய்ஞ்சு நம்ம வந்து அதெல்லாம் படிக்கிறோம். நிறைய இருக்கு, அதுல விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா இப்ப சூப்பர்ஃபிஷியலா படிக்கிறோம். இப்ப என்னது, மிக ரகசியமான அறிவை பத்தி நம்ம வந்து பகவான் என்ன சொல்ல போற, நான் உனக்கு சொல்றேன் கீழே. இத யாருடைய இதுல இது பிரபுபாதா நம்மளோட ஆச்சாரியர் அவர் எழுதின உரையை வச்சுதான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அவருடைய தெய்வீக அருள் அமைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா, ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியர். ஓகே, அப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம் நம்ம, அர்ஜுனனின் 8 கேள்விகள். 8 கேள்விகட்ட அத்தியாத்மா, அதிபூதா, அதிதெய்வா, என்னது ஃபர்ஸ்ட் இதுதான் கேட்டேன். பிரம்மன்னா என்னது, செல்ஃப், நான் அப்படின்னா என்னது எல்லாம் கேட்டார். எல்லாருக்கும் பகவான் வந்து பதில் சொன்னார். அவருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்துட்டே இருக்கும். அவர் கேட்கறது நல்லதுதான், ஏன்னா நமக்கும் வந்து கிளாரிட்டி வந்துட்டே இருக்கும். அப்புறம் வந்து மரண நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்ளுத, அப்ப எப்படி கண்டினியூஸ்லி பிராக்டிஸ் பண்ணணும். எப்போ மரணம் வரும் தெரியாது. ஸோ நம்ம we have to be prepared for the death and keep chanting. அப்புறம் பொருள் உலகம் வர்சஸ் ஆன்மீக உலகம். பொருள் உலகம்னா நம்ம இருக்கிற உலகம் இஸ் பொருள் உலகம். ஏன் பொருள் உலகம் சொல்லியிருக்கு, எனிதிங் பொருள்னா என்னது, அதை கிரியேட், அதை உண்டாக்கி இருக்கு. அண்ட் எது எல்லாம் உண்டாக்கப்படுறதோ அதெல்லாம் அழிக்கவும் படும். ஆன்மீக உலகம் அப்படி இல்லை, அது வந்து பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்கோர்ஸ். ஆனா அந்த ஆன்மீக உலகத்துல பகவான் இருக்கிற உலகம்ல அழியவே கூடாது. அதனாலதான் நம்ம வந்து அந்த உலகத்துக்கு போறதுதான். ஏன்னா அந்த இடத்துல துக்கம் இருக்காது, எப்பவும் சுகமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். ஒரு வாட்டி அங்க போயிடுச்சுன்னா திரும்பி மறுபிறவை நமக்கு கிடையாது. ஸோ அதனாலதான் நம்ம வந்து we are all trying to go to பகவான் உலகத்துக்கு போறதுதான் எல்லாரும் கஷ்டப்பட்டு போறதுக்கு பார்க்கணும். இங்கேயே கஷ்டப்பட்டு இருக்கோம், அது இல்லை. அப்புறம் கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியும் மேன்மை. அனன்ய பக்தியோட, வேற டிவியேஷன் இல்லாம எப்பவும் பகவான் பெரிய நம்பிக்கையோட அவருக்கு எல்லாம் சேவை புரிஞ்சு பண்றது, அதுதான் வந்து தூய பக்தி. வந்து பகவானை அடையறதுக்கு அதுதான் உதவுமே தவிர, ஒப்புக்கு நம்ம பண்றோம், யாருக்கோ வேண்டி பண்றோம், காம்படிஷன் பண்ணி பண்றோம், this will not help us at all. ஏன்னா பகவான் பார்த்துன்னு தான் இருக்கார், நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம். ஒரு டிராமா பண்றோமா இல்லையா, டிராமாலாம் யாரும் பண்ண மாட்டா, இருந்தாலும் ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும். அவ எவ்வளவு பண்றா, நான் அதை விட நல்ல பக்தி பண்றேன், அதை விட நல்ல பஜன் பண்றேன், அதை விட நிறைய கிளாஸஸ் இருக்கு. ஏதோ ஒரு இதுல நம்ம நல்லதுதான். காம்படிஷன் இந்த சென்ஸ் என்னது, பகவானோட இதெல்லாம் படிக்கிறது காம்படிஷன் வெரி குட். அதுல ஆசைகளும் வச்சுக்கலாம், ஒன்லி பௌதிகத்துலதான் ஆசை வேண்டாம்னு சொல்றேன். ஏன்னா இது வந்து இன்னும் அந்த பாதையில போயிட்டுதான் இருக்கும். ஆனா அதுக்குன்னு ரொம்ப அந்த பொறாம குணம் எல்லாம் வரக்கூடாது, அது வந்துடும். ஈவன் சத்துவ குணத்திலே அதானே பகவான் சொல்றாங்க, அதான் சத்துவ குணமும் வேண்டாங்க. சத்துவ குணத்துல என்னன்னா நல்ல காரியம் தான் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், இருந்தாலும் ஒரு ப்ரைடு வந்துடுமா, நான் பண்றேன், அந்த ஒரு இது வந்துன்னா போச்சு. then it becomes கர்மா. நமக்கு அந்த கர்மா தான் வேண்டாம். நமக்கு அகர்மானா என்னது, அதுல பாவமும் வரக்கூடாது, புண்ணியமும் பேக்கேஜ் வரக்கூடாது. நம்ம பாட்டு பண்ணிட்டே போனோம் பகவான் நினைத்து. அப்ப நமக்கு வந்து இது இருக்காது, ஏன்னா ரியாக்ஷன் இருக்காது. நம்ம என்ன ஆக்ஷன் பண்ணணுமோ அது ரியாக்ஷன் இல்லாம பண்ணோம்னாக்கா நம்ம அக்கர்மா ஸ்டேஜ்ல தான் பண்ணணும். வெரி டிஃபிகல்ட் டு பிராக்டிஸ். அப்ப ஆனா வெரி டிஃபிகல்ட் டு ஃபாலோ. பிராக்டிஸ் பண்ண சரி. எஸ், அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ராஜவித்யா ராஜகுஹ்யம், மிக ரகசியமான அறிவை பத்தி பார்க்க போறோம்.
அதுக்கு என்ன பேரு? ஐஸ்வர்ய ஞானம். இந்த உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு. வாட் வே அவர் வந்து இந்த உலகத்தை படைத்திருக்காரு. சரி, அதுக்கப்புறம் எப்படி காக்கிறார், எப்படி ரட்சிக்கிறார், எல்லாரும் எப்படி நம்ம அந்த உறவை மெயின்டைன் பண்ணிக்கணும். யூனியன் பிட்வீன் த ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா. அப்புறம் பல்வேறு வகையான கிருஷ்ணரை வழிபடுபவர்கள். ஒருத்தர் நிறைய கோயிலா போவா, சில பேர் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான், சில பேர் வந்து ரொம்ப வந்து ஜப்பா பண்ணிட்டு இருப்பா. ஒருத்தருக்கும் ஒரு வே ஆஃப் இது உண்டு. அது அத்வைத்திக் பிரின்சிபல் அவள்லாம் எப்படி ஞானத்தை வளர்த்துண்டு, நிறைய ஞானம் வளர்த்துண்டு, அந்த ஒரு கான்சியஸ் லெவல்ல அதெல்லாம் பேசிட்டு, அது இன்னும் நிறைய டிபேட் எல்லாம் பண்ணி அப்படி வந்து அவளுக்கு என்னன்னாக்கா பகவான் அடையும். சோ எல்லாரும் பகவான் வழிபடுறார்கள். பட் அவருடைய அவாவா விதத்துல. அப்புறம் கிருஷ்ண பக்தியின் மகத்துவம் எல்லாமே எண்டில் என்ன வரும், எப்படி அது வரும், வாட் இஸ் தி பெஸ்ட்? பக்தி யோகா தான் பெஸ்ட். பகவானை அடையறதுக்கு பக்தி தான் காட்டணும். அதே போல கிருஷ்ண பக்தி தான் எல்லாத்தையும் இம்பார்ட்டன்ட் மகத்துவம். எஸ். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः அத நவமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம் மனசூயவே ஞானம் விஜான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத். அந்த போடுறதால ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லினா சுபாத்னு படிச்சோம்னா அது சுபம் அப்படின்னு ஆயிடும். அசுபம்க்கும் சுபம்க்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா? ஆப்போசிட் மீனிங். அதனால நம்ம வந்து படிக்கும்போது கரெக்டா படிச்சுக்கணும். ஓகே. அப்புறம் என்னது அதனால இதுல எல்லாம் தமிழ் ஏன் போட்டிருக்கனாக்கா ஈஸியா இருக்கும் படிக்கிறது. ஏன்னா தமிழ் இதுதானே. இப்ப நம்ம என்ன தமிழ் டிபார்ட்மெண்ட் ஒரு கிளாஸ்க்கு தான் வந்திருக்கும். அதே ஹிந்தினாக்கா ஹிந்தியில் படிப்பா, மராட்டி, உருது, துளு எல்லாம் இருக்கு. 12 லாங்குவேஜ் சொல்லித்தரேன். ஸோ யூ கேன் டெல் ஆல் யோர் ஃப்ரெண்ட்ஸோ உங்க ரிலேட்டிவ் எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா அவங்ககிட்டயும் சொல்லலாம். இல்ல உங்க இந்த பாஷையிலே சொல்லித்தராங்க, இல்ல ஜாயின் பண்ணணும், ஃபீஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு கம்பல்ஷன் ஆஃப் பையிங் புக்ஸ், ஒன்னு இன்டைரக்ட் வே ஆஃப் டேக்கிங் மணி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆன்மீகத்துல வாங்குவோம்னு சொல்றதுதான். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றது இதுல? எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்ற, இந்த பகவத்கீதா உனக்கு ஏன் சொல்றேன்னா, நீ என்னுடைய தூய பக்தன், என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்ற. இன்னைக்கு என்ன சொல்ற இந்த 9.1ல, நீ என்னிடம் பொறாமையும் கொள்ளல அப்படின்னு. ஏன்னா பாக்கிறதுக்கு ஏகதேசம் ஒரே ஏஜ் குரூப் மாதிரி தான் இருப்பாங்க. மேபி ஒரு 2 years எல்டரா வேணா கிருஷ்ணர் பாக்கிறதுக்கு இருக்கிறா, அத்தை பிள்ளைதான், ஒரு கசின் தான். சோ அந்த ஒரு ரொம்ப ஒரு சேம் ஏஜ் குரூப்னா என்னடா வாடா போடா அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு கேஷுவல் ஆட்டிடியூட் வந்துடும். அது சொல்றார் 10-11 அந்த சாப்டர்ல எல்லாம் வரும். ரொம்ப வருத்தப்படுவார் அர்ஜுனா, நான் இப்படி எல்லாம் உன்னை பிஹேவ் பண்ணிட்டேனே, உங்க கூட உட்காந்து சாப்பிட்டு படுத்துன்னு இதெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவார். அவர் ரொம்ப கேஷுவலா இருந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா பகவான் இவ்வளவு வைபவம்னு அவருக்கு தெரியாது, கடவுள் தெரியும் அவ்வளவுதான். ஆனா இவ்வளவு வைபவமா அவர்லாம் காட்டுறாரே, உலகளாவிய வடிவம் எல்லாம் காட்டுறாரே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவார். சோ இதுல என்ன இருந்தாலும் அவர் வந்து பொறாம கிடையாது. ஹீஸ் ஆல்வேஸ் லைக் கிருஷ்ணா. அண்ட் கிருஷ்ணா கடவுள் தெரியும், அவர் என்ன சொன்னாலும் கேட்பார். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, கிருஷ்ணா என்ன பண்ணு சொல்லு, நீ சொல்லு, நான் கேட்கிறேன், ஐ எம் யுவர் சிஷ்யா அப்படின்னு 2வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சோ இதுல வந்து என்ன சொல்றாரு இப்ப பகவான், என்ன சொல்ற, நீ என்னிடம் ஒரு பொறாமை கொள்ளாததன் காரணத்தால் நான் இந்த ஜட உலகின் துன்பங்கள் நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு சீக்கிரட்டான விஷயத்தை, ஞானத்தை சொல்ல போறேன். அதுல இருந்து என்னது, இந்த ஜட உலகத்துல என்னெல்லாம் உனக்கு துக்கம்னு இருக்கும், அதுல இருந்து நீ விடுதலை பெறுவாய். அது என்னது, ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷ அவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது எப்படி, இது வந்து there are many science, I mean many subjects நம்ம படிக்கிறோம், ஸ்கூல் டேஸ்ல இருந்து படிச்சுன்னு வரோம். ஒரு என்ன ஹிஸ்டரி, ஜியோகிரபி, சிவிக்ஸ், சயின்ஸ், அது இது இங்கிலீஷ், அப்புறம் லாங்குவேஜஸ் நிறைய லாங்குவேஜ் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். அதே போல அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி, பாமிஸ்ட்ரி, என்னெல்லாமோ இருக்கு சப்ஜெக்ட்ஸ். ஆனா இது எல்லா நாலேஜை விட கல்வி, ஐ மீன் அரசன் எது, பகவத்கீதா நாலேஜ் தான். ஏன் இது அந்த மாதிரி சொல்றா அப்படின்னாக்கா, எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானது. பிகாஸ் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், இப்ப இதுல கொடுத்துருக்கிறதுனா நம்ம நேரடியா ஃபாலோ பண்ணி we can see the net result. இதுல என்ன கொடுத்துருவோம் அது வந்து, இப்ப ஹிஸ்டரி படிச்சுட்டு நமக்கு என்ன கிடைக்கப்படுது, once upon a time that king fought with this king, பேட்டில் ஆஃப் பிளாசி, பேட்டில் ஆஃப் சம்திங், அதெல்லாம் சொல்லுவா. யாரு கேப்சர் பண்ணா, யாரு தோத்தா, இதுதான் படிக்கணும். ஓகே, கொடுத்துருக்கு படிச்சோம். பட் ஏதோ ப்ரூஃப் வேணா ஆர்கியாலஜிக்கல் அவளோட சர்வே எல்லாம் பண்ணிக்கலாம், வேணா ஏதோ ஒண்ணு கிடைக்கும். கரெக்ட் ஏதாவது சொல்லலாம். பட் அது கிடைச்சிட்டு என்ன, இப்ப நம்ம ஓகே படிச்சுக்கிறது தப்பு கிடையாது. பட் இஸ் இட் வெரி சோ வெரி இம்பார்ட்டன்ட்? ஓகே, கழிஞ்சு போயாச்சு, ஆன இது முடிஞ்சு போன கதை. ஜியோகிரபி
எந்த கண்ட்ரி எங்க இருக்கு, எந்த ஹெமிஸ்பியர், எந்த டைம் ஜோன்ல இருக்கு, இதெல்லாம் லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். தப்பு கிடையாது, அதுதான் எக்ஸ்ட்ரா நாலேஜ். பட் இஸ் இட் கோயிங் டு ஹெல்ப் அஸ்? இப்ப நம்ம இந்த இதுக்கு வந்திருக்கோம், ஒரு மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்திருக்கோம், எல்லாம் மிடில் ஏஜ் வச்சுக்கலாம். எவ்வளவு பேருக்கு சைன் காஸ் தீட்டா எல்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா? மண்டையை உடைச்சு படிச்சிருக்கோம். ஜாமெட்ரி எல்லாம் இப்படி கைய பிடிச்சு அதெல்லாம் அந்த அப்டியூஸ் ஆங்கிள், அப்டியூட் ஆங்கிள் 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் ஆரம்பிச்சுட்டா. எத்தனை தான் நமக்கு இப்ப யூஸ் ஆகும்? சமைக்கிறதுக்கு போது யூஸ் ஆகுதா இல்ல நம்ம இப்ப நம்ம வேலையை எடுத்துக்கிறது இட் இஸ் நாட் ரிலேட்டட் டு தட். சோ நம்ம அந்த இதெல்லாம் வந்து ஒரு படிப்புக்கு அதை படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்கிறோம், இட் இஸ் ஆஃப் மூவிஸ். பட் இந்த அறிவு நம்ம பகவத்கீதை வில் ஆல்வேஸ் ஹெல்ப் அஸ். ஏன்னா அதுல வந்து எல்லா விஷயங்களும் நேரடியா நம்ம வந்து அதை அப்ளை பண்ணி அதோட பெனிஃபிட்டை வந்து நம்ம வந்து அனுபவிச்சு we will enjoy also. அதுல கொடுத்துருக்கிறதா நேரடியா நம்ம வந்து இந்த லைஃப்ல அப்ளை பண்ணி நம்ம அதோட ரிசல்ட்டையும் நெட் ரிசல்ட்டையும் பார்க்கலாம். அதுல கொடுத்துருக்க என்ன கொடுத்துருக்கோ அது பார்க்கலாம். அதே போல நீங்க என்னிடம் வந்து விடுவாய்னா அது இப்ப பார்க்க முடியாது, ஆனா போய் விடுவோம். பாக்கி எல்லாம் நடக்கிறதுனா அதுவும் டெஃபினட்டா நடக்கும். சோ இந்த மாதிரி நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றப்படுவது ஆகும். பாக்கி ஒரு சப்ஜெக்ட்ஸும் பாக்கி ஒரு நாலேஜ் இவ்வளவு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் நமக்கு கொடுக்காது. ஒரு சர்டிபிகேட் வேண்டி, மார்க்குக்கு வேண்டி, ஒரு ஜாப் அப்ளிகேஷன், ஒரு ஹையர் ஸ்டடிஸ் போறதுக்கு அது யூஸ் ஆகுமே தவிர, பட் இந்த மாதிரி ஒரு அறிவு வந்து வேறு. அதனாலதான் இதுக்கு வந்து ராஜ வித்யா, ராஜகுஹ்யம், சீக்ரெட்டான நாலேஜ். அஸ்ரத்ததானாஹ புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வத்மனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள், யாருக்கு இதெல்லாம் நம்பிக்கை டெஃபினெட்லி நம்பிக்கையில படிக்க வரமாட்டான். அது இருக்கு. நம்பிக்கை இருந்தும் பாக்கியுள்ள சௌரியம் எல்லாம் இருந்து எல்லாம் 100% எனக்கு டோட்டலி ஃப்ரீ அப்படின்னு நினைச்சுதான் வரவாளே இருக்கா. மோஸ்ட்லி அப்படிதான் இருப்பான். அதுலயும் உங்களை மாதிரி ஒரு ஃபியூனு அந்த வேலையில நிக்கட்டும், நம்ம இது கேட்டுட்டு போகலாம்னு சொல்லிட்டு வேலைக்கு போறவாலும் வந்து அட்டன் பண்றாள். பாக்கியுள்ள என்னவோ வேலை இருக்கும். அதெல்லாம் 6 மணிக்கு யாரு ஃப்ரீயா இருப்பான்? வீட்டுல எத்தனையோ வேலை இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து கேட்கறோம்னா பகவத்கீதால என்ன சொல்லியிருக்கு? நாட் பிகாஸ் மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்க, அந்த வேற பிரபுஜி, அதெல்லாம் செகண்டரி தான். பகவத்கீதால என்ன சொல்லியிருக்கு, இன்னும் என்ன சொல்லியிருக்குன்னு அந்த அமிர்தத்தை சுவைக்கிறதுக்கு நம்ம வரும். பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? சோ இது வந்து பக்தி தோண்ல இருக்கிறவங்க தான் இந்த ஒரு இது நாலேஜ், ஒரு டேஸ்ட் தெரியும். பட் நம்பிக்கை இல்லாதக்கு இருக்கிறவளுக்கு என்னை அடைய முடியாது. ஏன்னா அவள் இதெல்லாம் படிச்சாதானே புரியும் இல்லையா? நமக்கு ஒரு டைம் படிச்சாலே ஒன்றும் புரியாது, 10 டைம் படிச்சாலும் புரியாது. படிக்க படிக்க படிக்கதான் கொஞ்சம் கொஞ்சமா புரியும். அண்ட் பகவான் இடத்துல நம்ம போறதுக்கு எல்லா வழியும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுல நம்பிக்கையே இல்லை, படிக்கவே இல்லைன்னா அவளுக்கு எங்க புரிய போறது? வேஸ்டிங் த ஹியூமன் லைஃப், அவ்வளவுதான். சோ நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். அப்ப அவளுக்கு தெரியறது இல்லை இல்லையா? அப்ப என்ன பண்ண? இக்னோரன்ஸ் சொல்லிதான் பார்க்க முடியும். சோ வாட் வி கேன் டு இஸ் ஹெல்ப் தட். ஏன்னா 18வது அத்தியாயத்துல சொல்றார் பகவான், யாரெல்லாம் இந்த பகவத்கீதை வந்து இன்னொருத்தால் சொல்லி கொடுக்குறாளோ, சொல்லி கொடுக்குறான்னா நாட் ஒன்லி ஆஸ் அ டீச்சர், அட்லீஸ்ட் கிளாஸ் இருக்கு வாங்க சொன்னாலும் பெரிய புண்ணியம். நீங்க ஒரு 10 பேர்ட்ட சொல்லி அதுல 2 பேர் வந்தாலும், ஆஹா நான் படிக்கிறேன், எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்டா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு நாட் ஒன்லி யூ ஃபீலிங் குட் அபவுட் யுவர் செல்ஃப், உங்களுக்கே ஒரு நல்ல அந்த இருந்து மேல அவர் பகவான் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காரியம்னா நீங்க பண்ணாலும் உங்களுக்கு மேல ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு 18வது அத்தியாயம். அப்ப நம்ம ஒரு கிளாஸும் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்லோகம் முத்துக்கள் மாதிரி இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கலாம். சரி, ஆனா யாரு வந்து இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டாம நம்பிக்கை இல்லாம இருக்காளோ, வந்தா நம்பிக்கை வரும். வரவே இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு அதானே வேணும், இன்க்விசிட்டிவ்னஸ் வேணும். ஃபர்ஸ்ட் டு நோ, நாலேஜ் கேட்கணும்னு சொல்ற அந்த ஆர்வம் வந்தாதான் படிக்கவே வர முடியும். அப்ப அது அந்த மாதிரி இல்லாத என்ன ஆகும்? இந்த மாதிரி திரும்பி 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 இறந்து பிறந்து இறந்து பிறந்து அது பிறக்கிறது மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறம் இந்த வளர்வோம், வியாதி, ஓல்டேஜ் எல்லாம். ஓல்டேஜ்ல சிம்பிள் இல்லையே, கை வலி, கால் வலி, முட்டு வலி, அந்த வலி இந்த வலி, வலியோட அப்படியே ஒரு நாள் தள்ளிண்டே இருப்போம். சரி என்னைக்கு முடிவு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எந்த பிறவி எடுப்போம் தெரியாது. ஹியூமன்னாக்க வாயிலே சொல்லி நம்மளோட இது ஆதங்கத்தை வெளிப்படுத்தலாம், பகவான்கிட்டயோ இல்ல மனுஷாட்டியோ சொல்லி. மிருகமா போயிட்டு நான் பேசவும் முடியாது, ஒண்ணும் முடியாது, அப்படியே உள்ளியே அமுக்கி வச்சுக்க வேண்டாம். சோ அதெல்லாம் எந்த பிறவி எடுப்போம் தெரியாது. ஆனா டிபெண்ட்ஸ் ஆன் அவர் கர்மா. நல்ல கர்மா இன்னையில இருந்தே ஆரம்பிச்சு பண்ணிட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் ஃபார்மாவது கிடைக்கும், பகவானோட இடத்துல போக முடியலைன்னா. அப்ப வந்து பாக்கிய நம்பிக்கை இல்லாதவா இந்த உலகத்துல திரும்பி திரும்பி பிறப்பார்கள். அதே போல ஒரு குழந்தைகளோட ஸ்லைட்ல இருந்தா அடுத்தது. ஏன்னா அதே அண்டர்ஸ்டாண்ட் இந்த மாதிரி எல்லாம் போட்டுதான் வர முடியும். படிக்கலைன்னா என்ன ஆகும்? பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல் அதே வகுப்பில் நிலைத்திருக்க வேண்டும். அவள் புரிஞ்சிடும், ஆமா ஆமா கரெக்ட் தான், நான் நல்லா படிக்கணும் அம்மாவும் சொல்லுவாளே, இல்லாட்ட ஃபெயில் ஆயிடுவா சொல்லுவாளே. அப்ப அதே போல்தான், அது போல் நாம் பக்தியில் தீவிரம் காட்டவில்லை என்றால் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் நாம் இருப்போம். இதேதான் கம்பேரிசன் பண்ணிட்டு. ஸோ வி ஹேவ் டு டேக் திஸ் சீரியஸ்லி. இது எப்போ சீரியஸ்னஸ் வரும்னா இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணாதான் வரும். வேண்டாம் இன்னைக்கு அந்த வேலை இருக்கு, இன்னைக்கு இந்த வேலை இருக்கு, அப்படி எப்படி இப்படி நான் ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்றதுக்கு நிறைய இருக்கும்.
தூக்கம் வருது, ஒண்ணு இல்லைன்னா தூக்கம் வருது, ஒரு சோம்பேறியா இருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம இது புரிய வராது. அண்ட் we are wasting our life as a human form, we are wasting. ஓகே, நம்ம இப்ப அவளை பத்தி எல்லாம் யாரு வரலையோ அவளை பத்தி சொல்லணும். இப்ப நம்ம வந்திருக்கிறதால வெரி லக்கி, நம்ம இதை பத்தி படிச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கலாம். சோ இந்த பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில நம்ம வழிபடுறதுக்கு தான் நம்ம பார்க்கிறோம். 9.4 மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வ அவஸ்திதः. நான் எனது தோன்றாத உருவின் மூலம், இப்ப பகவானுக்கு ஒரு ரூபம் இருக்குன்னு நம்ம வழிபடுறோம். கிருஷ்ணருக்கு ஒரு ரூபம் இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, புல்லாங்குழல் இருக்கு, அவருக்கு வயிறு ஒரு தொந்தி இருக்கே, இப்ப வயிறு பசிக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாம் நைவேத்தியம் கொடுக்குறோம். அவருக்கு வந்து மாலையெல்லாம் அணிவிக்கிறோம், அவருக்கு ஒரு சந்திரம் இதெல்லாம் என்னது ஊதுபத்தி எல்லாம் காட்டுறோம், மணக்க இருக்கட்டும் அப்படின்னு. முடிஞ்சா எல்லாம் சட்டையெல்லாம் கூட போடுவார். இப்ப இஸ்கான்ல எல்லாம் அதுதானே பண்றா. பாலகோபால் இருந்தா கூட அதுக்கு ஒரு சட்டை, சின்ன குட்டியா ஒரு தொப்பி சட்டையெல்லாம் கூட அவங்க வைக்கிறாங்க. போட்டு அழகாதான் இருக்கு. நம்ம இதுல நார்மலி பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அந்த இஸ்கான்ல வந்துட்டு அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு நல்லா இருக்கு. சுவாமியோட செல்ஃப்லயே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்கும்படியா இருக்கு, பார்க்கபிள் அந்த மாதிரி இருக்கு. சோ சின்ன பாலகோபால் இருந்தா கூட நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கும், குட்டி குட்டி ட்ரெஸ் கிடைக்கும். இல்ல பெரிய விக்ரமா இருக்கும், ரொம்ப பெரிய விக்ரம் வச்சுக்க வேண்டாம் வீட்டுல. ஏன்னா அதுக்கு நித்தியம் நமக்கு வந்து ஒரு அதுக்கு வந்து இது கொடுக்கும். ஏன்னா பகவானுக்கு வந்து நல்ல ஒரு ஐ திங்க் ஒரு ஏதோ சொல்றா 1.5 ஃபீட்டுக்கு மேலேயும் என்ன இருந்ததுனாக்கா அவ கோயில்ல பண்றா போல் நமக்கு முடியும். நேரத்துக்கு சமைச்சு கொடுத்து எல்லாம் பண்ணு. நம்ம எங்கேயோ வெளியில போக முடியாது, ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். அதனால நீங்க ஒரு சின்ன ஒரு படம் வச்சுன்னா பரவாயில்ல, படம் பெரிய படமா இருந்தாலும் பரவாயில்ல, விக்ரம் வாங்குறது கொஞ்சம் கேர்ஃபுல். இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் நமக்கு எல்லாரும் தெரியும் தான், தெரியாதவளுக்கு இது ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஆனா ஆசை இருக்கும், நல்ல பெரிய விக்ரம் எல்லாம் வச்சு அழகா தான் இருக்கு, பணம் கொடுத்து என்ன வேணா வாங்கலாம். பட் அப்படி இல்லையா, அதுக்கப்புறம் வெறும் வாங்கி அழகு பொருளா இல்லையே. கிருஷ்ணர் அழகு பொருளாலாம் வச்சுக்க முடியாது, அதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அழகு பொருளா ஷோகேஸ் வைக்கிறதுக்கு, கிருஷ்ணரை வைக்கணும்னாக்கா அவருக்கு வந்து உயிர் கொடுக்கணும் நம்ம. அப்ப அதுக்கு அவருக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும், அவருக்கு வந்து புகழ் பாடணும். சும்மா வச்சிருக்கோம் பொம்மை மாதிரி எல்லாம் கிடையாது. சோ இது வந்து இப்ப இது வந்து ரூபத்தோட நம்ம வழிபடும். ஆனா அரூப ரூபத்திலே அவர் இருக்காரு, இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் இருக்காரு. நான் என்னோட ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன் அப்படின்னு சொல்லுவார். இப்ப நாளைக்கு சார் இதில் வரும். அப்படியெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்காரு. சோ அரூப ரூபத்தில் இருக்கார், ரூபம் இல்லாத ரூபத்தில். சோ நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் நான் அவர்களில் நான் இல்லை. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கியா இருக்கிறதெல்லாம் ஒரு அப்படின்னா என்ன அர்த்தம் நமக்கு? ஏன்னா நம்ம பௌதிக கண்ணோட தான் நமக்கு பார்க்க தெரியும். ஒரு மொபைல் கட்டினா இது மொபைல் இல்ல, இது அது இதுன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லு, மொபைல்னா மொபைல் தான். முன்னாடி மொபைல் இருக்கான்னு நினைச்சிருக்கேன். ஒரு புக்கு, பென்னு, பென்சில் இது இருக்கோ, அது இல்ல இது மரத்தாலானது, உள்ள ஒரு என்னது அது இது போட்டிருக்கா, என்னது முடிகள், அது என்ன பென்சிலோட அயன் இல்ல என்ன சம் ஓகே, எனவே பென்சில் போட்டுருக்கோம். அந்த சர்டன் வேர்ட்ஸ் வராது. இது வந்து நிப் இருக்கு, இது ஒரு இங்க் இருக்கு, அது அந்த மாதிரி இங்கு, ஒரு பென், இப்படி எல்லாம் சொல்றதுக்கு ஒரு பென்னு சொன்னா போறாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காராம். நம்ம மனதிற்குள், நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்காரு பரமாத்மா. கோலோக விருந்தாவனத்திலயும் இருக்காரு. நம்ம ஹிருதயத்துக்குள்ள அவ்வளவு பெரிய உருவத்துல இருக்காரா இல்ல, சின்ன அணு மாதிரி இருக்காரு. ஆனா கோலோக விருந்தாவத்திலயும் இருக்கார். இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்காரு. எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நம்ம பௌதிக கண்களாலும் புரிஞ்சுக்க முடியாது. அப்ப எப்படி என்ன வேணும்? ஆன்மீக கண்கள் வேணும், பக்தி வேணும். பக்தியோடு இருந்ததுன்னா நமக்கு எல்லாம் முடியும். கரெக்ட் தானே? எல்லாம் ஒரு எறும்புக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு. இது எல்லாமே அவர் படைச்சதுதான். அவரோட படைப்புக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அண்ட் ஒரு அவர் படைச்ச பொருள் என்னெல்லாம் இருக்கும், பொருள்னா என்னது? ஒரு ஜீவாத்மா, அதுக்குள்ளே அவர் இருக்காரு. ஒரு மரத்தை பார்த்தாலும் பகவான் இருக்கான்னு தெரியணும், செடியை பார்த்தா தெரியணும், எறும்பை பார்த்தாலும் பகவான் இருக்காரு. அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு, எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்காரு, எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்காரு. ஆனா அவர் வந்து அதுல எல்லாம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் டைரக்டா ஆதிக்கம் எல்லாம் இல்லை. நான் உட்கார்ந்து இருக்கேன் எங்க கோலோகம், நீங்களாம் மாறணும், அங்க எல்லாம் அங்க வாங்க, அதான் நீங்க இங்க இருக்கீங்களே, அப்ப நாங்க தான் ஹாப்பியா இருப்போம். இந்த மாதிரி கிடையாது. இருக்கும், அவர் படைத்த பொருள்ல நம்ம இருக்கோம். ஆனா நமக்கு இதெல்லாம் துக்காலயம். இதே நம்ம வழிபட்டு எங்க போனோம்? பகவானுடைய உலகம்னு ஒண்ணு இருக்கு, அவர் இருக்கிற இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு நம்ம போனோம். நேற்றுக்கு சாப்டர்ல நம்ம பார்த்தோம், கோலோக பிருந்தாவன் பார்த்தோம், இந்த கோலோக சாட் எல்லாம் பார்த்தோம். யாருக்கெல்லாம் வாங்கணுமோ எகைன் ஐம் சேயிங், இட் இஸ் நாட் எகைன் இது மாதிரி இன்டைரக்டா வாங்கலாம் சொல்றாங்க பத்தியா அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம இன்ஃபர்மேஷன் நீங்க கூகுள் பண்ண பார்த்தா கூட, ஜூம் பண்ணி பார்த்தாலும் அவ்வளவு கிளியரா தெரியாது. ஏன்னா முழுக்கமா சின்ன அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்கு அதுல. So it's a big chart, ஒரு 6 feet, almost இல்ல 6 feet அந்த சார்ட்ல. அண்ட் இந்த வைடும் நான் சொன்னேன் 3 ஃபுல்லா இல்ல, 3 விட கொஞ்சம் கம்மி, 5.45 அப்படி இருக்கு. ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கு. பிரம்ம சமிதா அசி இது எல்லா இன்ஃபர்மேஷன். அப்ப அதெல்லாம் குட்டியா ஒரு அந்த சார்ட் வாங்கினா அது கிளியரா இருக்கும்.
ஜூம் பண்ணா கூட நம்ம மொபைலையும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இட் இஸ் பெட்டர் நோ சார், நம்ம கண் முன்னாடி இருந்தா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஓஹோ இதுதான் விஷயமா அப்படின்னு. அண்ட் பெரிய தௌசண்ட்ஸ்ல எல்லாம் காஸ்ட் கிடையாது. இட்ஸ் ஒன்லி 600. யாருக்கு விருப்பம் இருக்கோ முடியுமோ வாங்கிக்கோ, இல்லாட்ட எப்போ முடியுறதோ அப்போ வாங்கிக்கலாம். பட் அந்த இன்ஃபர்மேஷன் நான் சொல்லணும், அதனால நான் சொல்றேன். புக்ஸ் எல்லாமே இருக்கு. பட் அது இருக்கு சொல்றது அது எல்லாருக்குமே தெரியுமே. புக்ஸ் எல்லாம் இஸ்மான்ல புக்ஸ் விற்கிறான்னு தெரியாதா? அது தெரியும். ஆனா கோலோக சாட் ஐ தாட் எனக்கே தெரியாது. அதனால நான் வந்து எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியாதோன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன். எஸ். இப்ப நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, இந்த விஷ்ணுவோட டிஃப்ரெண்ட் இது விஷ்ணுஸ் இருக்கா, விஷ்ணு இருக்கா, அது எல்லாமே பகவானுடைய அம்சமா வந்ததுதான். ஒரு காரணத்துக்கு வேண்டி அவர் இதெல்லாம் ஒரு இது பண்றதுக்கு வேண்டி வந்திருக்காரு. அது ஒரு டீட்டெயில் இன்னைக்கு பார்க்கலாம். அவர் ஃபர்ஸ்ட் என்னது காரணோதகசாயி விஷ்ணுவா வர்றார். அவர் என்ன எப்படி இருப்பார், காரணா கடல்ல படுத்துட்டு இருப்பார். இருக்கும் பாம்பு மேல, அதாவது அனந்த சேனம் மாதிரி காரணோதகசாயி விஷ்ணு. அவர் வந்து முதல் மகாவிஷ்ணு. கிருஷ்ண வந்து ஒரு பிளீனரி எக்ஸ்பென்ஷன், அப்படியே விரிவாக்கம், அவருடைய ஒரு விரிவாக்கம் தான் இது. முதல் மகாவிஷ்ணு மகத்தத்துவம் எனப்படும் மொத்த பொருள் ஆற்றலையும் உருவாக்குகிறார். அவர் கூட்டு பிரபஞ்சங்களில் பரமாத்மாவாக இருக்கிறார். கூட்டு பிரபஞ்சம் இது பரமாத்மா. இப்ப நம்ம சொல்றோம் பரமாத்மா என்னோட ஹிருதயத்துக்குள்ள இருக்கார், அதெல்லாம் ஒரு லிவிங் தான். என்டையர் யூனிவர்ஸ்க்கு ஒரு பரமாத்மா உண்டு. அவர் அப்படி இருக்கார். என்டையர் யூனிவர்ஸ்க்கு ஒரு பரமாத்மா. யூனிவர்ஸ் என்ன சொல்றது, நாட் ஒன்லி அண்டம், பிரம்மாண்டம்ல இப்படி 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 குட்டி குட்டியா நிறைய இருக்கு. இந்த எல்லா பிரம்மாண்டமும் சொல்லி நேற்று பார்த்தோம் அந்த கோலோக் சாட்ல. மகத்தத்துவா அது பெரிய ஒரு ஸ்பேஸ். அதோட ஃபுல் பரமாத்மா இவர் தான். அதுல வந்து இவர் தான் வந்து ஃபுல் பரவி இருக்காரு. அப்புறம் அந்த பரமாத்மாவே இருக்கிறார். தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். தியானத்துல அப்படியே பகவான் நின்று பண்றவங்க இந்த காரணோதகசாயி விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணலாம். அவரோட மூச்சு காற்றில இருந்தால் ஒரு அண்டங்கள் பிறக்கிறது. மூச்சை விடுறார், எக்ஸைல் பண்ணிட்டே இருப்பார் ஃபார் இயர்ஸ் டுகெதர். அப்புறம் இன்ஹேல் பண்ணும்போது எல்லாம் கிடுன்னு உள்ள போய் அவருக்குள்ள போயிட்டு ஐக்கியமாயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் இருக்கும். கொஞ்ச நேரம்னா என்னது, தட் வில் டேக் சோ மெனி லேக்ஸ் ஆஃப் இயர்ஸ். அன்மேனிஃபெஸ்டட் ஒரு ஃபார்ம் இல்லாம இந்த செடி கொடி மரம் நம்ம ஜீவாத்மா எல்லாம் இப்படி ஒடுங்கி அவரோடக்குள்ள போயிடுவோம். அப்புறம் நிறைய பல காலம் அந்த மாதிரி இருந்துட்டு திரும்பி வெளிப்படுவோம். அவர் மூச்சு வெளியில விடும்போது எல்லாம் இப்படி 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 வெளியில வரும், மேனிஃபெஸ்டட் ஆகி வரும். சோ இந்ததான் அது காட்டியிருக்காரு. அவரோட ஒரு மூச்சு காற்றில் அண்டங்கள் பிறக்கிறது. அப்புறம் மூச்சு உள்ள இருக்கும்போது எல்லாம் உள்ள ஐக்கியமாயிடும். அப்போ இந்த ஒரு அண்டத்திலையும் ஒரு பிரம்மாண்டத்திலையும் ஒரு விஷ்ணு இருக்கார். அது அவருக்கு என்ன பேரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. இந்த மாதிரி அவரோட தொப்புள் கொடியில நேற்று பார்த்தோம். அவரோட தொப்புள் கொடியில இருந்து அந்த தொப்புள் கொடியில மேல பிரம்மா உட்கார்ந்தார். அந்த கொடி இப்படி இப்படி போறதுல ஒரு இது இருக்கு. என்னது, கீழே இந்த பாத்தாள லோகா, அத்தள சுத்தல வித்தல எல்லாம் வந்து இதெல்லாம் போயிட்டு மேல பிரம்மா உலகம் வரைக்கும் 14 உலகமும் அந்த தொப்புள் கொடியில இருந்து வர அந்த ஸ்டெம்ல, லோட்டஸ் ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதுல இருக்குமா. அது போல எவ்வளவு இடத்துல இருக்காரு. ஒரு கர்ப்போதகசாயி ஒரு அண்டத்துல, அது போல வேறொரு கர்ப்போதகசாயி வேறொரு பிரம்மாண்டத்துல. இப்படி 100 கணக்குல பிரம்மாண்டம் இருக்கு. நான் இங்க காட்டியிருக்கேன். இதெல்லாம் கோல்டன் எக்ஸ் மாதிரி இருக்கும், கோல்டன் கலர்ல இருக்கும். அந்த மாதிரி கர்ப்போதகசாயி விஷ்ணு ஒரு இதுலயும் இருக்கார். 14 பிரம்மாண்டத்துல இருக்கார். 14 லோகங்கள் உள்ள பிரம்மாண்டத்துல. அதுக்கப்புறம் அதுக்குள்ள உயிர் வாயுகள்லாம் இருக்கும். இப்ப நம்ம இருக்கோமே, அதுக்குள்ள ஒரு இடம். மேல 6 உலகம், கீழே 7 உலகம், நடுவுல ஒரு உலகம் இருக்கே, 7வது உலகம். மேலே கவுண்ட் பண்ணா 7th. அந்த உலகம் தான் எர்த். அந்த அர்த் மாத்திரம் இல்ல, இந்த என்டையர் அந்த பிரம்மாண்டத்துல ஜீவராசிகள்லாம் யாருக்காலோ அவளோட இதயத்துக்குள்ள வசிக்கும் ஒரு இவர் தோன்றுவர். கிருஷ்ணா வந்து அந்த ஒரு அவதாரமா இருப்பார். யாரு, அதுக்கு என்ன பேரு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. எல்லா இது படிக்கலையோ, கர்ப்போதகசாயி விஷ்ணு பன்முகத்தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். எல்லா பிரபஞ்சம் நுழைகிறார். அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மா இருக்கார். இப்ப அதுல வந்து எல்லா உயிர்களுக்கும் ஒரு பரமாத்மா அவர் இருக்கார் அப்படின்னு. அப்புறம் என்னது, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அவர் வந்து எல்லா பிரபஞ்சமும் பரவி இருக்கார். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிரினத்தின் இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கார். அவர் வந்து ஒரு ஹிருதயத்துக்குள்ளே இருப்பார். ஒரு லிவிங் பீயிங் ஹார்ட்லயும் போயிட்டு இருப்பார். அவருக்கு என்ன பேரு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அப்ப நம்ம பரமாத்மா சொல்றது நாட் காரணோதகசாயி, நம்ம ஹார்ட்ல இருக்கார் பரமாத்மா சொல்றோம் இல்லையா. பரமாத்மா இங்க இருக்காரு, நம்ம ஹார்ட்ல இருக்காரு. அப்ப எந்த விஷ்ணு இருக்கார், க்ஷீரோதகசாயி விஷ்ணு இருக்கார். அது புரிஞ்சுட்டா போதும். ரொம்ப எல்லாம் டீட்டெயில் எல்லாம் லெவல்ல படிக்க வேண்டாம். இது சொன்னதே கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ஒரு மாதிரி பக்குவம் வந்துடுத்து நினைச்சேன். இப்ப இந்த 9th சாப்டர்ல சொல்லியிருக்கு. ஸ்டில் இஃப் யூ ஆர் கெட்டிங் கன்ஃபியூஸ்ட், டோன்ட் வரி அட் ஆல். திஸ் வில் பி ரிப்பீட்டட் again and again. நெக்ஸ்ட் லெவல் 2, லெவல் 3 அப்ப நம்ம படிக்க இது கொஞ்சம் புரிஞ்சிடும். ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குன்னா கன்ஃபியூஷன் தான், அது அப்படியே விட்டுடலாம். ஓகே.
ஜஸ்ட் ஒரு இதுதான் இன்ஃபர்மேஷனாக தான். Yes, 9.5. நச்ச மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூதபிரன் நச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இஸ் நாட். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி ஓனர் ஒருத்தர், டாட்டாவே வச்சுக்கலாம், ஒரு பிர்லா வச்சுக்கலாம், யாரோ ஒரு அம்பானியே வச்சுக்கலாம். அம்பானி எங்க இருக்கான்? ஒரு பாம்பேல ஏதோ ஒரு வீட்டுல உட்காந்து இருக்கான். ஆக்சுவலி ஒரு ராத்திரி ஆச்சுன்னா அங்கதான் இருக்கும், வீட்டுல உட்காந்து வேலை செய்யறேன்னாலும் அங்க உட்காந்து. ஆனா அவனுக்கு எவ்வளவு இது இருக்கு, கம்பெனிஸ் இருக்கு, எவ்வளவு பிரான்ச்சஸ், டெலிகம்யூனிகேஷனோட இது ஜியோ எல்லாம் இருக்கு. அதே போல நிறைய இருக்கும் அவளுக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அவளை ப்ரொபகேட் பண்றதுன்னு சொல்றேன். பட் அவன் ஒரு கம்பெனிலும் போயிட்டு ஒரு பிரான்ச்லயும் போயிட்டு நான் தான் பாஸ் போயிட்டு இருக்க முடியுமா? முடியாது. நேம் இருக்கு அவனுக்கு. he cannot be there present in everywhere. அதே கன்செப்ட் தான் இங்கேயும். பகவான் இதெல்லாம் படைத்திருக்கார், எல்லாம் அவருடைய சக்தியில தான் எல்லாம் நடக்கிறது. ஆனா அதுல வந்து பிரசண்டா அவர் இருக்க மாட்டார். அவரோட சக்திகள் தான், சக்தினாலதான் எல்லாம் எங்கின்னு இருக்கு. ஆனா அவர் அதுக்குள்ள இல்லை. அவர் இருக்கிற உலகமே வேற. நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றார். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். ஓகே, அடுத்தது யதா காஷஸ்திதோ நித்யம் வாயுஹு சர்வத்ர கோ மகான் தத சர்வாணி பூதானி மஸ்தானி யுபதாரய. தப்பு வருது. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ, காற்றில்லாத இடம் இருக்குமா? இருக்காது. எப்பவும் ஆகாயத்துல ஓப்பன் ஸ்பேஸா காத்து இருக்கதான். அது போல படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிடம் அமைந்துள்ளதை அறிவாயாக. என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கு பார்த்தா டெஃபினெட்லி பகவான் படைத்ததுதான். அப்ப எல்லாமே அனைத்தும் என்னிடமிருந்து அமைந்துள்ளதை அறிவாயாக. இது என்னது? இதுக்கு பேரு சைத்தன்ய மகாபிரபு இதுக்குதான் வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம் சொல்லிட்டு அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை மற்றும் வேறுபாடு ரெண்டும் இருக்கும். சிமிலராகவும் இருக்கும், பட் வேறுபட்டதாகவும் இருக்கும். பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. இவர் இதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். நிறைய ஆச்சாரியர்கள் இதை பத்தி எல்லாம் நிறைய பேசி டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நமக்கு மேலோட்டமா புரிஞ்சுட்டா போகும். அவ்வளவு எல்லாம் ஃபர்ஸ்ட் லெவல்ல பேசிக் லெவல்ல நமக்கு இட்ஸ் நாட் நெசசரி. அண்ட் நமக்கு இவ்வளவுலாம் கஷ்டமா இருக்குன்னு அப்புறம் வித்ட்ரா பண்ணிருப்பான். இதெல்லாம் நமக்கு வராதுப்பா, பகவத்கீதாலாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு போயிடுவா. அதெல்லாம் அந்த மாதிரி பயப்படுத்துறதுக்கு இல்ல. பட் எல்லாம் இருக்கு, அது என்ன இருக்குன்னு சொல்லணும். இதெல்லாம் ஈஸியா ஸ்கிப் பண்ணலாம். பட் இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிலாசபிக்கல் இருக்கும். 7th சாப்டர் இருக்கும், கொஞ்சம் 9th இருக்கும், 11th எல்லாம் இல்ல. அப்புறம் வந்து 15th இருக்கும், கொஞ்சம் 13th இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஆட் நம்பர்ஸ்ல இருக்கும். ஓகே. பிரகிருதிம் ஸ்வாம அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனக புனக பூத்த கிராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருத்தோ வஷாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது. ஏன்னா அவர் தான் படைக்கப்பட்டிருக்கார். எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல இருக்கும். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. எப்பெல்லாம் அன்ஹிலேட் பண்ணுமோ இது இர்ரிலீஜியன் தவறெல்லாம் நிறைய நடக்கும்போது, அக்கிரமம்லாம் நிறைய நடக்கும்போது அவர் எடுத்துன்னு வந்துடுவார். அவர் அதுக்கெல்லாம் இல்ல இன்னும் டைம் ஆகல, இந்த டைம்க்கு அப்புறம் தான் எனக்கு போகணும், ஒரு என்ன டைம் டேபிள் மாதிரி போட்டு அதெல்லாம் இல்லை. அவருக்கு தோணினா அவர் படைப்பார், அவருக்கு தோணினா எல்லாத்தையும் காலி பண்ணி சுவாகா பண்ணிடுவார். ஏன்னா அவருக்குள்ளதான் போயிடுறது அந்த மாதிரி. சோ அவர் படைக்கப்படுவதும் அவரோட இச்சையால, அழிக்கப்படுவதும் அவரோட இச்சை தான். நோபடி கேன் கமாண்ட் பண்ணு அப்படின்னா பண்ண முடியாது, நாம தான் பண்ணணும். உனக்கு கண்ணு இல்லையா, மூக்கு இல்லையா, நான் இவ்வளவு வழிபடுறேன், எனக்கு போய் இவ்வளவு எல்லாம் கஷ்டம் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் நமக்கு சர்வன் மாதிரி நம்ம சொல்றதெல்லாம் அவர் கேட்கணும் முடியாது. அவர் பெரிய கடவுள். ஆனா நம்ம ஒரு ஆதங்கத்தை சொல்றோம். அப்கோர்ஸ் பிகாஸ் வி ஆர் டூ க்ளோஸ், நம்ம ரிலேஷன்ஷிப் வித் காட் இஸ் டூ க்ளோஸ். அதனால மேபி சொல்றோமா இருக்கும். பட் நம்ம அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு. ஆனா உடனே அவர் கண்ணெல்லாம் குத்த மாட்டார். நமக்கு அப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, கண் சுவாமி உமாச்சி கண்ணு குத்திடுவான்லாம் சொல்லியிருக்கா. அதெல்லாம் பகவான்லாம் அது மாதிரிலாம் பண்ணவே மாட்டார். பகவான் யாரு தப்பு பண்றோம் அவளுதான் பண்ணுவார். அதுலயும் நிறைய எக்ஸ்கியூஸ் பண்ணுவார். அப்புறம் தான் அவர் இஸ் a very good friend of ours. ஓகே. நச்ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு சஞ்சயனே. இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நம்ம தான் பந்தப்பட்டு உள்ளோமே தவிர இதெல்லாம் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு ரூல்ஸும் இதுவும் பகவான பந்தப்பட்டு அதனால அவர் பண்ணணும், அவர் இதெல்லாம் ஏன்னா தட் இஸ் a rule, so he has to follow. இல்லவே இல்லை, அதர்ஸ் have to follow. அம்பானி அதே இப்போ எக்ஸாம்பிள், அந்த அம்பானியோட திரும்பி அது வாயில வருது.
கம்பெனி பண்ணியிருக்கான், எல்லாம் 9 o'clock ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும். அது எவ்ரிபடி வில் பி தேர் இந்த ஆஃபீஸ் அட் 9 o'clock. அட்டெண்டன்ஸ்ல போட்டு எல்லாம் எல்லாம் நடக்கும். அதுக்கு இவர் போன நினைக்க முடியுமா? அவர் வீட்டுல உட்கார்ந்தாலும் வேலை நடக்கும். ஏன்னா இஸ் அ ஓனர், இஸ் அ சைனிங் அத்தாரிட்டி, எல்லாம் கரெக்ட் தான். 9 மணி அவர் எந்த ஆபீஸ்க்குன்னு போக முடியும்? he has to be, he can only be physically present பண்ண முடியாது. பட் இருப்பார், அவர் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார். ஆனா 9 மணி டைமிங் அதெல்லாம். அதே போல போனஸ் டிக்ளேர் பண்ணி இப்ப தீபாவளி இருந்தா இங்க எல்லாம் போனஸ் கிடைக்கும். உங்க ஐ திங்க் தமிழ்நாட்டுல எல்லாம் இது இல்லையா, பொங்கல் வாட் எவர். சோ போனஸ் அப்போ அவருக்கு எனக்கு போனஸ். அந்த ஓனர் ஏதாவது சொல்ல முடியுமா? ஓனர் எல்லாம் போனஸ் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டார், ஓனர் தான் கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு எப்படி யாரு கொடுக்கறது? அந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம் எனக்கு புரிஞ்ச, எனக்கு மூளையில எவ்வளவு போறதோ அந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். மேபி பெட்டர் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிடைச்சா அதை புரிஞ்சுக்கணும், அது புரியறதுக்கு வேண்டிதான் சொல்றேன். சோ சஞ்சயனை செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். இந்த மாதிரி நிறைய ஸ்லோகா வரும். நான் அதுல பட மாட்டேன், நான் அதுக்குள்ள இல்ல அப்படின்னு. எஸ். மயாத்யக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சராச்சரம் ஏதுனா அனேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், நம்ம எல்லாம் வந்து என்னது நல்ல நல்ல குவாலிட்டியோட, அதுக்கு என்ன சொல்லு, நல்ல சக்தியோட நம்ம இருக்கோம். சுப்பீரியர் சக்தி, இன்ஃபீரியர் சக்தியோட, இன்ஃபீரியர் எனர்ஜியோட இந்த ஜட பொருள் உலகம் எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு. எனது சக்திகளின் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. எல்லாமே அசைவன அசையாதவை எல்லாமே இவரோட கட்டுப்பாட்டுல நடந்துட்டு. இப்ப பூமி மாத்திரம் ஒரு நாளைக்கு இல்ல நான் அப்படி சுத்த மாட்டேன், இல்ல உள்டாவா சுத்த போறேன், இல்ல நான் 24 hours தான் ஏன் சுத்தணும், நான் மெதுவா சுத்துறேன், இல்ல ஸ்பீடா சுத்துறேன், ஏதோ ஒன்னு ஆயிடுச்சுன்னா போச்சு. either we will be freeze or we will be burned to death. இன்னும் ஆகும். இந்த பூமி will not be like this. கரெக்டா பொசிஷன்ல இருக்கு. அந்த டிஸ்டன்ஸ் பிட்வீன் சன் அண்ட் அர்த்துக்கு என்ன டிஸ்டன்ஸ் வேணுமோ அதனாலதான் உயிர்வாழிகள், இது மனிதர்கள் இந்த உலக அர்த்துல இருக்க முடியும். வை வி ஆர் நாட் இன் அத்தள வித்தள இந்த இதுல எல்லாம் நம்மளால இருக்க முடியாது. வேற இப்ப மார்ஸ் இதுல எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் அங்கெல்லாம் மனிதர்கள் இருக்க முடியாது? அங்க கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்ம இப்ப சயின்ஸ் ஒரு கண்டுபிடிக்கிறதுனால நமக்கு புரியுறது. ரொம்ப ஃபியரியா, ரொம்ப சூடா இருக்கும், ரொம்ப குளிரா இருக்கும். அங்க சர்வைவல், மனிதர்களுக்கு சர்வை பண்றது கஷ்டம். இப்ப பாலைவனத்துல ஒரு கேமல் இருக்குன்னா அதுக்கு அது போல கால் கொடுத்துருக்காங்க, நல்ல பெரிய லாங் லெக்ஸ். அதே போல ஐ லேஷஸ் எல்லாம் பெருசா இருக்கும், நல்லா தடியா இருக்கும், இன்னும் நிறைய மண்ணு பறக்கும். அப்ப அது போல ஒரு உருவம் கொடுத்து அவருக்கு வந்து அந்த பாலைவனத்துல ஸ்டே அந்த மாதிரி இருக்க முடியும். நமக்கு பாலைவனமே ரொம்ப சூடு. அதே போல ரொம்ப அந்த போலார் பேர் ரொம்ப குளிர், அந்த மாதிரி இடத்துல ஐஸ் ஃபுல்லா நனைஞ்சிருக்கும். அங்கேயும் நம்ம மனிதர்களுக்கு எல்லாம் கொஞ்சம் இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா போலார் பேர் மாதிரி இருக்க உயிர்வாழிகள் அங்க இருக்கும். அது போல படைக்கப்பட்டு எல்லாம் பகவான் தான் எல்லாத்தையும் எழுப்பியிருக்காரு. அவர் வந்து எல்லா இது இருக்குல்ல பிளானட்ஸ் எல்லாத்தையும் ஒரு உயிர்வாழி இருக்குமா, சன்னுக்குள்ளேயும் இருக்குமா. அந்த சன்னோட வெப்பம் தாங்குற அளவுக்கு என்ன பிராணி உண்டோ அந்த பிராணிகள் எல்லாம் இருக்கும். அது புழுவா பூச்சி, அதுல பெரிய ஜெயண்டா தெரியாது, அது சயின்ஸ் கண்டுபிடிச்சாதான் நமக்கு தெரியும். ஆனா இருக்கு டெஃபினட்டா. சோ ஒரு இடத்துலயும் வந்து உயிர்வாழி இல்லாம இல்ல, எல்லா இடத்துலயும் உயிர்வாழி இருக்கா. பட் மனிதர்கள் நமக்கு ஒரு சுமூகமா இருக்கிறது ஒன்லி இந்த அர்த்தம் தான். அந்த அர்த்தம் வந்து இல்ல நான் என்னோட ஸ்பீடு வந்து இப்படி பண்றேன், எல்லாம் கரெக்டா அந்த ஸ்பீட்ல கரெக்டா அந்த ஆர்பிட்ல சுத்தி இருக்கும். அதெல்லாம் யாரோட கட்டுப்பாடு? பகவான் கொடுத்த கட்டுப்பாடு தான். அவன் தனக்கு இஷ்டம் போல எல்லாம் லேன் மாத்தி நான் வேற லேன்ல போனேன் அதெல்லாம் பண்ண முடியாது. மாஸ்க் உள்ள லேன் அதில் தான் போனேன். யுரானஸ், நெப்டியூன், சோ எவ்ரிதிங் எல்லாமே இவரோட ஆதிக்கத்தை தான் நடக்கிறது. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு என்னது இந்த யூனிவர்ஸ் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஐ திங்க் டெக்னிக்கல் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சார்? ஒரு ஆப்பிள் விழுறது ஏன் மேலே உள்ளது கீழே தான் விழுறது, வை டசன்ட் கோ சைட்வைஸ், கீழே நீ மேல போறது இல்லை, இதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சார். இந்த பூமிக்கு ஏதோ ஈர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அவர் கண்டுபிடிச்சார். நியூட்டன் ஆப்பிள் வீழ்ச்சியை கண்டறிந்தார். ஆனால் ஆப்பிள் வீழ்ச்சியை யாரு செய்கிறார்கள்? அந்த இவ்வளவு ஆப்பிள் எல்லாம் டகடகான்னு விழலையே, ஏதோ ஒண்ணுதானே விழறது. அப்ப அதை மாத்திரம் விழறதுக்கு என்ன காரணம்? அது பகவானுடைய
எப்போ ஒருத்தர் மரணமா இருக்கட்டும், இப்ப இலைகள் ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து பாதி காஞ்சிருக்கும், பாதி காயிலே அப்படி இருக்கலாம். எல்லாம் காஞ்சிருக்கும், போச்சு இந்த மரம் வந்து போயாச்சு நிற்கும். திரும்பி ஒரு மழைக்காலம் வந்தோடனே எல்லாம் உயிர்ப்பித்து எல்லாம் இலையும் பச்சை பச்சை இலை, கனி, காய் எல்லாம் வந்து சோ இதெல்லாம் குடுக்கறது யாரு? யாரு அதுக்கு உயிர் கொடுத்து எல்லாம் பண்றா? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு 60 வயசுல இறக்குறோன்னா எல்லாரும் 60 வயசுக்காரலா இறந்துடுறாளா? இல்ல. அதோட சின்ன வயசே இறக்குறா. பிறக்கிற குழந்தையே இருக்கிறது. 90, 100 இயர்ஸ் இருக்கிறவன் இன்னும் ஹெல்தியா எல்லாம் வா வேலையை பண்ணிட்டு அப்படி இருக்கா. சோ இதெல்லாம் எல்லாமே பகவானோட இது கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்போ நம்ம ஹெல்த் மெயின்டைன் பண்றோம். அது இருக்கவே இருக்கு. நல்ல ஹெல்தி பாடி ஆல்சோ டைஸ் ஃபாஸ்ட். சோ எல்லாம் இது வந்து ஒரு பொருள் மேலே விழறதா இருக்கட்டும், இலை வந்து இது என்னது மெச்சூர் எனிதிங் வாட் எவர் ஆறது எல்லாமே. இப்ப இங்க வந்து ஆப்பிளோட கண்டுபிடிச்சு, ஏன்னா நியூட்டன் ரிலேட்டடா இருக்கிறதுனால நியூட்டன் வந்து ஆப்பிள் கீழே விழுறது அதுக்குதான் அவர் வந்து கண்டுபிடிச்சார். பட் அது விழறதுக்கு யாரு காரணம்? காரணமே பகவான் செயல் தான். பகவான் நினைத்தால் விழும். பகவான் அவர் வேண்டாம் அந்த ஆப்பிள் அங்கேயே இருக்கணும்னா அப்படியே நின்றுடுவாங்க. எவ்ரிதிங் இஸ் டன் பை காட். அவஜானந்தி மா மூடா, மூடர்களுக்கு இது தெரியாது. அவஜானந்தி மானுஷிம் தனு ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். துஷ்கிருத்தினா சுக்ருத்தினா எல்லாம் டீடைல்ஸ் பார்த்தோம்ல, அதேதான் இது சிமிலரா, ஆனா ஈஸியா புரிஞ்சுக்கணும். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அவ என்ன இந்த ரூபத்தை பாக்குறா, இந்த ஒரு ரூபத்தை பாக்குறா. சோ கால்ட் இன்டெலிஜென்ட் பீப்புள் ஆஃப் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், மேபி a டாக்டர், என்ஜினியர், பெரிய CA, ஏதோ பெரிய ப்ரொஃபஷன். அவெல்லாம் ரொம்ப படிச்ச முட்டாள்கள். முட்டாள்கள் ஏன் சொல்றேன்னா, அவங்களுக்கு பகவானை பத்தி ஞானம் இல்லைன்னா முட்டாள் தான். இல்ல பகவானை பத்தி தெரிஞ்சுட்டா ரொம்ப நல்லது. இல்ல உள்ள படிப்பு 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 கோல்ட் மெடல் அதெல்லாம் மாத்திரம் வாங்கிட்டு இருந்தோம்னா, அவெல்லாம் என்ன அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு என்னது, இந்த ஒரு கிருஷ்ணர் வந்து இந்த ரூபத்துல தான் பார்ப்பான். மாடு மேய்க்கும் பிள்ளை தானே. அந்த மாடு மேய்க்கும் பிள்ளைகளே என்ன ஜபம் எல்லாம் பண்ணி ஏதோ இந்த காலில் விழுறா எல்லாம் பண்ற ஏளனம் செய்கிறார்கள். அந்த மாதிரி கிருஷ்ணரை வந்து ஏளனம் செய்யறா. இவன் பெரிய கடவுளாக்கம் அப்படின்னு சொல்லலாம். அவரோட சொந்த கசின்ஸே சிசுபால்லாம் அந்த மாதிரி தானே நினைச்சா. மக்களை விடலாம், ஊர் மக்களை விடலாம். சொந்த கசினுக்கே அர்ஜுனும் கசின் தான். அர்ஜுனுக்கு தெரிஞ்சு ஆனா சிசுபாலுக்கு தெரியலையே. சிசுபால் என்ன நினைச்சா, ஓ நீ என்ன பெரிய கடவுளோ, நீ உனக்குதான் எல்லாம் தெரியுமோ. ரொம்ப துஷ்டனாதான் இருந்திருக்கான். அப்புறம் அவரோட சக்கரத்தாலேயே அழியவும் பட்டான். சோ அதுதான் வந்து நிறைய மூடர்கள் இருக்கா. மூடர்களுக்கு வந்து என்னை பத்தி தெரியாது. அதாவது இருப்பவை அனைத்தையும் நானே உன்னத உரிமையாளர், இதுதான் என்னுடைய சுய ரூபம். நான் வந்து காரணோதகசாய விஷயம் இருக்கேன். என்னோட மூச்சு காட்டுதான் அண்டம்லாம் பிறக்கிறது. அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. அவ பாக்குறது என்னது, நான் இந்த கர்ப்போதகசாலியா இருக்கேன், க்ஷீரோதகசாலியா ஒண்ணும் தெரியாது அவளுக்கு. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ரூபம் தான். ஒரு மாடு வைக்கும் பிள்ளை அப்படின்னு அவ எனக்கு என்ன சொல்ற, என்னை ஏளனம் செய்கிறார்கள் அப்படின்னு இந்த இதுல சோ பேட் இல்லையா. அப்ப அந்த காலத்தையே அவர் இருக்கிற காலத்தையே அவரை வந்து தாழ்த்தி பேசுறவள் இருந்திருக்கா. பாவம். உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். மோகா ஷாமோக கர்மானோ மோக, நான் கோயிலுக்கு போக முடியாமல் வேறு வேலையா கேட்கிறேன். ஓகே. மோகா ஷாமோக கர்மானோ மோக ஜானா விசேதசஹ ராட்சசீம் ஆசுரீம் ஏவ. எப்படி அண்ட் ஆல்சோ அதுக்கு சைவன்னு போடுவா சான்ஸ்கிரிட். சைவ பிரகிருதி மோகினி நிமிஷதாக. இவ்வாறு குழம்பியவர்கள் யார்? இந்த மாதிரி நாத்திகர்களா இருக்கா, மூடர்களா இருக்கா. அவள் எல்லாருமே என்னது இந்த மாதிரி குழம்பியவர்கள் தான். அவள் கிளாரிட்டி கிடையாது, இக்னோரன்ஸ்ல இருக்கா. இந்த மாதிரி குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அப்ப என்னது, ஏதோ நல்ல காரியத்துக்கு போவா அப்படின்னாக்க இல்ல சொம்பையான ரொம்ப வேலையா இருக்கேன். என்ன வேலையா இருக்காமோ, டிவி பார்த்துருக்கான். இவளும் சொல்லுவேன் நான் ரொம்ப வேலையா இருக்கேன். ஏன்னா அவளும் டிவியோ பார்த்து மூவியோ பார்த்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுருக்கான். சோ அவளுக்கு அதுதான் இம்பார்ட்டண்டா படுறதே தவிர பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கு வழிபாடு பண்ணணும்னு அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்கள் முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் எல்லாம் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அப்ப இந்த பிறவி எடுத்திருக்கோமே, என்னத்துக்கு எடுத்திருக்கோம், திரும்பி திரும்பி இங்க பிறக்கிறோமே, இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு, லெட் மீ என்ஜாய், அது ஒரு நிமிஷம் தான் இருப்பா. அடுத்த போன ஜென்மத்தை யாரு கண்டா, அடுத்த வர ஜென்மத்தை யாரு கண்டா. நாத்திகர்கள் பேசிக்கலி they don't want to listen and they will not listen also, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டான். சரி அனுபவப்பட்டு ஏதோ ஒரு நாளைக்கு வரதானே ஒண்ணு, நம்ம அங்கேருந்து தான் வந்திருக்கோம், we have to vacate and go. இல்லாட்டா இங்கே அழிஞ்சு போயிட்டே தான் இருக்கும். இது யாரு சீக்ரெட் புரிஞ்சுன்னு இந்த இது வந்து சீக்ரெட்டான விஷயம் தான். இவ்வளவு எடுத்து சொல்லி புரியலைன்னா அனுபவப்பட்டு புரிஞ்சுக்கோ. நிறைய பேர் நம்மளே சொல்றோம் இல்லையா, குழந்தைகளுக்கே சொல்லி கொடுமா, சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு, கேட்கறதான கேளு இல்லையா. நல்லா பட்டு அனுபவி, ஊர்க்காரெல்லாம் சொல்லுவா, அப்போ உனக்கு புரியும் அப்படிலாம் நம்ம சொல்லுவோமே, அதே கதை தான் இல்லை. அவளுக்கே அது வந்து பக்குவம் வந்து எப்ப திருந்துறாலும் திருந்துடும். ஆனா நமக்கு அதெல்லாம் புரிஞ்சாது. நம்ம வந்துட்டோம் ரைட் ட்ராக்ல,
அவ நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். என்ன பண்றது? நமக்கு வீட்லயே இருப்பா. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டா இருக்கலாம். வர மாட்டேன்னு பிடிவாம பிடிச்சா ஒண்ணும் பண்ண முடியாது. அவ தலையில எழுத்துல நம்ம வந்து போயிட்டே இருப்போம். சோ அவ வந்து மூடர்கள். அவ வந்து மயக்கத்துல இருக்கா. அதனால அவ வந்து முக்திக்கான ஆவல்கள் அவளுக்கு இல்லை. ஒண்ணுமே கிடையாது. அவளுக்கு அறிவுங்கிற அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. தே ஜஸ்ட் வாண்ட் டு என்ஜாய். அப்ப என்ன எல்லாமே தோல்வி அடையாது. தோல்வின்னா என்னது? ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்ததுக்கு பிரயோஜனமே இல்லை. அப்ப என்ன ஃபார்ம் கிடைக்கும்? அக்கார்டிங்லி இன்னைக்கு என்ன இந்த ஜென்மால என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அது போல பகவான் வந்து டிசைட் பண்ணி ஒரு ஃபார்ம் கொடுப்பார். நான் எப்படி அப்புறம் அது அந்த டைம்ல வந்து நினைவு நான் போன ஜென்மத்துல நல்ல மனுஷனா இருந்தேன். என்ன எப்படி இப்ப நான் வந்து பூச்சி ஆக்கிட்ட புழுவாக்கிட்டேன்னாக்கா நீ என்ன பண்ணின? நீ போன ஜென்மத்துல மனுஷனா இருந்துட்டு என்ன பண்ணணும்? உனக்குதான் புத்தி இருந்தது, எல்லாம் அறிவு இருந்தது. அதனால நீ வந்து முட்டாளா இப்படி இருந்த இல்லையா? அப்போ நீ புழுவா எனக்கு புழுவா இருந்தாலும் நல்லது தானே. ஒண்ணுமே பண்ண வேண்டாம். புழு என்ன ஒரு பசு மாடுக்கு அப்புறம் அடுத்த லெவல் இஸ் ஹியூமன். ஓகே சொல்லியிருக்கு. பசுமாடு வரைக்கும் வந்தாலும் நமக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? பால் தான் பகவானுக்கு வேண்டிய அபிஷேகத்துக்கு பால் கொடுக்குறேன். எனக்கு அதுதான் முடியுமே தவிர ஐ கேனாட் சே ஹரே கிருஷ்ணா நாம ஜப்ப எனக்கு பகவானோட பக்தி வராது. ஏன்னா அவ்வளவுதான் அந்த இது புத்தி இல்லையா? அப்ப அதனால ஒன்லி ஹியூமன் பீங் ஆஸ் அ ட்ரைட். அப்ப நம்ம வந்து அதை ஃபுல் அட்வான்டேஜ் எடுத்து வி ஷுட் நாட் வேஸ்ட் அ சிங்கிள் மொமெண்ட். பெட்டர் லேட் தான் நெவர். இப்பதான் ஆரம்பிச்சோன்னு பரவாயில்ல. இப்ப இல்லைன்னா ஆரம்பிச்சு கிடுக்கிடுன்னு படி ஏறிடலாமே. ஓகே. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தேவீம் பிரகிருதிமாஸ்ரிதாः பஜந்தி அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். எப்படி பஜனை பண்ணுமாம்? அனன்ய மனசா. ஒரு இதுலும் என்னது பிறழாது ஒரு வேர்டு வருமே, ஒரு டீவியேஷன் இல்லாம பகவான் பேர்ல பக்தி பண்றவங்க பத்தி சொல்லி பிரித்தாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ. இப்ப யாரு எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கா? பிரபுபாத். அவர் அப்படிதான் நல்ல ஆன்மீக குடும்பத்துல பிறந்தார். எல்லா வீட்லயும் எப்ப பஜனம் பஜனை இதெல்லாம் பண்ணார். சின்ன வயசுல காலேஜ் படிக்கும் போதே ஒரு ஆச்சாரியோட ஃபாலோ பண்ணி அவர் என்னெல்லாம் அறிவுரை சொல்றாரு அதெல்லாம் கேட்டு அப்பெல்லாம் துறவரம் எடுக்கல. he was married, he had kids. எப்படி ஓடி போக முடியாதே. அந்த பொறுப்பெல்லாம் எடுத்து பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு 69-70 வயசுல எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. அப்படின்னு எடுத்துறல. எனக்கு ஐ எம் நாட் கன்சல்ட் எல்லாம் போகவே இல்லை. அவரோட ஃபுல் பொறுப்பை முடிச்சு அப்புறம் என்னோட ஆச்சாரியார் சொல்லியிருக்கா அதையும் நான் பண்ணணும். நார்மலி ஒரு 60 வயசு வந்தாலே உப்பா தளர்ந்துடும். போரும்பா இனிமே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிதான் தோணும். இவர் ஆனாலும் 69 வயசுக்கு அப்புறம் 70வது வயசுல இனிமேதான் ஆரம்பிக்க போறாரு. என்னது ஆச்சாரியார் சொல்லியிருக்காரு, என்னோட ஃபேமிலி ரெஸ்பான்ஸ்ல முடிஞ்சது, இப்ப நான் போயிட்டு பண்றேன்னு. அவருக்கு டிக்கெட் கிடைக்காம டிக்கெட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்போ சரக்கு கப்பல்ல போய் அங்க 2 ஹார்ட் அட்டாக் வந்து ஏன்னா 2.5 மாசம் எடுத்திருக்கு அமெரிக்கா போறதுக்கு. அவர் பிகாஸ் இங்கிலீஷ்ல நல்ல நாலேஜ் இருக்கு, சான்ஸ்கிரிட்ல சின்ன வயசுல நல்லா படிச்சதுனால அவர் ப்ராப்பர் காலேஜ் எஜுகேஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்ப இங்கிலீஷ்லாம் நல்லா படிச்சிருக்காரு, பிசினஸ் பண்ணியிருந்தார், எல்லாம் பண்ணினார். ஆனா இது நல்ல நாலேஜ் இருந்தாலும் சரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அப்படின்ட்டு. அதனாலதான் பாশ্চাத்ய தேச தாரிணி அந்த இது வருதே. அதான் பாশ্চাத்யனா எனது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னு அர்த்தம். வெஸ்டர்ல போயிட்டு எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு அவர் அதுதான் பண்ணினார். ஆனா எப்ப போனார்? 70 வயசுல போயிருக்காரு. 69-70 வயசுல யாராவது போவாளன்னா அவர் போயிருக்காரு. ஏன்னா அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. ஒரு நம்பிக்கையை விட என்னது ஆச்சாரியார் சொன்னா அந்த வாக்கை நிறைவேற்றணும். போய் பிரச்சாரம் பண்ணினார். எல்லாம் அவருக்கு அப்போ இது என்ன கஷ்டப்பட்டுதான் இருந்தார். உங்க சாப்பிடறது கஷ்டம் இருக்க மனுஷா தெரிஞ்சவா இல்ல ஒண்ணும் போறதுக்குள்ள நீ ஆச்சாரியான்னு யாரு ஏத்துக்க போறா? அதுவும் அங்க என்ன எல்லாம் ஹிப்பி கூட்டம். அந்த டைம்ல வந்து கவர்மெண்டே ரொம்ப திக்கு முக்காடின்னு இருந்தான். இந்த மாதிரி ஹிப்பிகள்லாம் வந்துன்னா இன்னொரு 10 வருஷம் என்ன ஜெனரேஷன் இருக்கும்? யாரும் பிறக்க மாட்டார். எல்லாம் ஹிப்பியா உட்காந்து அதுக்கு வாழும் செத்து போயிட்டானா மனுஷாலே இருக்க மாட்டாளே அமெரிக்கால. அந்த மாதிரி எல்லாம் ஒரு கஷ்டமான கவர்மெண்ட் இஸ் ஆல்சோ கன்சர்ன் அபவுட் ஆல் அவர் வெல்னஸ் எல்லாம். என்ன பண்ண தெரியலையா? இவர் வந்து எல்லாம் ஹிப்பீஸ் எல்லாம் வந்துருந்தா சரி வா என்ன சாப்பாடு கொடுத்திருந்தார். இவருக்கு என்ன ஒரு டெக்னிக்னா வரவாளுக்கெல்லாம் நான் வந்து பிரசாதம் கொடுக்குறேன் அப்படின்னு. இந்த சாப்பிட கிடைக்காம எல்லாம் உட்காந்துட்டு ஒரு மாதிரி இருப்பா இல்லையா? மயக்கத்தை போதை பொருள் எல்லாம் சாப்பிட்டு ஹிப்பீஸ் எல்லாம் அப்படிதான் ஒன்னும் ஐயோ போதை பொருள்ல இருப்பா. போதையில சாப்பாடு குடிக்க சரி வா சாப்பிடுறேன் ஹரே கிருஷ்ணா அதுக்கு வேண்டி ஹரே கிருஷ்ணா சொல்லுவா, பிரசாதம் சாப்பிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் பக்தியெல்லாம் கிடையாது. சரி பரவாயில்ல அப்படியாவது நீங்க வாங்க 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 கூப்பிட்டு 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 இவர் இது ஒரு இடத்துல போயிட்டு கெஸ்ட் யாராவது நீ கொஞ்சம் வச்சுக்கிறா 10 நாளைக்கு எங்க வீட்டுல இருங்கன்னா ஒரு 10 நாள் அதுக்குள்ள அவளுக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா அவெல்லாம் நான்வெஜ் சாப்பிடப்பட்டவா. இவருக்கா நான்வெஜ் ஏத்துக்க மாட்டார். அப்ப இவரே வந்து அவ கிச்சன்லயே போயிட்டு இவர் சமைப்பார். சமைச்சு அப்புறம் பகவான் நைவேத்தியம் பண்ணி அது வந்து எல்லாம் வரவாளுக்கெல்லாம் விநியோகம். வரவாள்னா என்னது இவர் பஜனை பண்ணுவார். அப்ப எல்லாம் வருவா. கிருஷ்ண கதை சொல்லுவார், அதை கேட்க வருவா. அப்ப அவளுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுப்பார். இது பண்ணியே பண்ணி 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 மெதுவா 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 அவள் எல்லாம் ஒரு பக்தாரம் ஆக ஆரம்பிச்சா. அது நாட் இன் ஒன் டே, இட் டுக் லாட் ஆஃப் டைம். மெனி பீப்புள் அதுக்கப்புறம் நழுவி போனவாளும் இருக்கா, நிறைய கதை இருக்கு அவங்களோட. சோ அந்த மாதிரி அனன்ய பக்தி, ஒரு திட நிச்சயம். என்னால் இவாளெல்லாம் திருத்தம், என்னால என்னது பகவான் ஆச்சாரியா சொல்லியிருக்கா பண்ணு அப்படின்னு நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்னு. அன்னைக்கு நம்ம அந்த பாட்டு பாடணுமே அவர் ஷிப்ல போகும்போது, நீ என்ன ஆட்டி வைக்கிறப்பா, என்ன ஆட்டி வச்சாலும் நீ ஆட்டு, நீ இப்படி ஆட வைக்கிறியோ நான் ஆடுறேன்.
என்ன ஜெயிக்க வைக்கிறதும் உன் கையில, என்ன தோல்வி வைக்கிறதும் உன் கையில. நான் என்ன என்னோட ஆச்சாரியா சொல்லியிருக்கா நான் பண்றேன். அப்படி ஒரு ஹம்பிள் ஸ்டேட்ல அவர் வந்து போனார். ஆனா என்ன ஆச்சு? அவர் நல்ல காரியம் பண்ணனால 12 இயர்ஸ்ல 108 கோயில் கட்டிட்டார். இங்க நம்ம ஒரு கோயில் கட்டுறது, இப்ப இஸ்கான் மங்களூர் ஒரு கோயில் கட்டுறது, அப்கோர்ஸ் இட்ஸ் அ மிராக்கிள் தான் நம்ம பண்றதும். ஒரு 10, 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கோயில் கட்டுறது கிடுகிடுன்னு அது முன்னுக்கு வந்துட்டு இருக்கு. பட் இட்ஸ் நாட் ஈஸி. ஒரு வீடு கட்டிப்பார், கல்யாணத்தை கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படிலாம் சொல்லுவாள் பழமொழி. இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. இவர் 108 கோயில் கட்டிட்டாராம் 12 வருஷத்துல. ஏன்னா இவரோட என்ன கான்ட்ரிபியூஷன், அட்வைஸ் தான் பண்றாரு. எல்லாம் டிவோட்டிஸ் தான் பணம் கொடுத்து நான் அதை பண்றேன், இதை பண்றேன், நான் இந்த பணம் கட்டுறேன், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படி போயிட்டு பணத்தை இழைச்சு கோயில்லாம் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் இஸ்கான் கோயில் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. அப்போ அதுதான். சோ இது இந்த மாதிரிதான் வந்து இதை குழப்பமடையாத மகாத்மாக்கள். இவாளெல்லாம் என்னது, குழப்பமடையாத மகாத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அப்ப அவளுக்கு வந்து கிரேஸ் எப்பவுமே இருக்கு, என்ன நல்ல காரியம் பண்ணியிருக்கா. சோ அவளோட ஒரு அருள் இருந்துட்டே இருக்கும் பகவான். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதிபுருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளார். இப்ப இவரோட மாதவேந்திர பூரியோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அது பிற்க நான் சொல்லிடுறேன். அவர் வந்து இந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில 4வது அத்தியாயமா வந்திருக்கு. இவர் வந்து நம்ம கிளாஸுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைவில்லை. ஓகே, எனிவே அவர் வந்து அப்பெல்லாம் கால்நடையா தான் ஒரு இடத்துக்கு போனோம்னா கால்நடையா போவா. எந்த ஒரு ஊர்ல இருந்தாலும் அங்க இருந்து விருந்தாவனம் போனோம்னா ஒரு 4 மாசம் எடுத்தாலும் 5 மாசம் எடுத்தாலும் நடந்து போவா. ராத்திரி ஆச்சுன்னா ஏதோ மரத்துக்கடியில் தங்குவா. திரும்பி அடுத்த நாளைக்கு அந்த நதியிலயோ என்னவோ குளிச்சு அப்படியே என்னைக்கோ கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டு தனியே காய் யாரோ கொடுத்தா அதை சாப்பிட்டுன்னு போயிட்டே இருப்பா. அப்படி இப்போ வந்துட்டு இருக்கும்போது அவர் ஆக்சுவலி வந்து அவரை வந்து அவருக்கு ஒரு இது கிடைக்கிறது. இதுதான் ஸ்டார்டிங். அவர் வந்து ரொம்ப விருந்தாவனத்துக்கு தான் போயிட்டு இருக்காரு. டயர்ட் ஆயிடணும்னா சரி ரொம்ப பசியாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு கீழே உட்காந்து சரி கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா அமிர்தம் சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்து பசியும் போயிடுமே, இந்த டியூக்கோ பசி இருந்துட்டே இருக்குமா, போயிடுமே சொல்லிட்டு அவர் இப்படி உட்காந்து டயர்டா உட்காந்து ஜபம் பண்ணும்போது ஒரு மாடு கறக்கும் பிள்ளை, அதான் பால் கறக்கும் பிள்ளை, அவர் வந்து இந்தாங்க ஐயா பால் எடுத்துங்க அப்படின்னு. அவர் கண்மூழ்கிட்டு எப்படி உனக்கு எப்படி தெரியும் எனக்கு பால் வேணும், நான் பசிச்சுன்னு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும், எல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாம் எடுத்துங்க இந்தாங்க எடுத்துங்க. அங்க பால் கறக்கிற அந்த லேடிஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்கதான் சொன்னாங்க, அந்த பொம்னாடி சொன்னா அவங்க ஒரு ஐயா உட்காந்துட்டு இருக்காரு, ரொம்ப டயர்டா உட்காந்துருக்காரு, அவருக்கு ஒரு சொம்பு பால் கொடுத்துட்டுவான்னு என்ன அனுப்பினார். கொண்டு வந்திருக்கேன், இதை எடுத்துங்க, எனக்கு அந்த மாடு எல்லாம் மேய்க்க போனேன், எனக்கு டைம் எல்லாம் இல்ல பேசுறதுக்கு, இதை எடுத்துங்க நான் திரும்பி வருவேன், இந்த சொம்பு எடுத்துன்னு போட்டு வருவேன், எனக்கு குடிச்சு இங்கே வைங்க நான் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். யாரு, இந்த சின்ன பிள்ளை போயிட்டார். இவருக்கு ஆனா அவரை பார்த்தோன்னே இன்னும் கிருஷ்ணனை பார்த்தா போல அவருக்கு அப்படி ஒரு தோணல். ஏன்னா எனக்கு பசிக்கிறதுன்னு அந்த டைம்ல வந்து ஆகாரம் ஒரு பால் கொடுக்குறானாக்கா அது யாருக்கு தெரியும். டெஃபினெட்லி இவ்வளவு மனுஷர்ல ஒரு ஒரு குழந்தை வந்து கொடுத்துருக்குன்னா அந்த குழந்தை வந்து கிருஷ்ணரா தான் இருக்கணும்னு இவர் அந்த கண்ணோட்டத்தை பாக்குறாரு. பால் குடிச்சு எல்லாம் வச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் பாக்குறாரு, வரவே இல்லை. ஆனா அப்புறம் என்ன எடுத்தா, அன்னைக்கு ராத்திரி இவர் வந்து கனவுல வந்து அந்த குழந்தைய வருது. சொல்ற, நான் வந்து நான் வந்து இது கோபால், என் பேர் கோபால், நான் வந்து இந்த புதற்குள்ள இருக்கேன் அப்படிங்கிறார். நான் இந்த புதற்குள்ள இருக்கேன், என்னை எடுங்களே அங்கேருந்து, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, இங்க ரொம்ப சூடு வெப்பம் குளிர் மழை பெஞ்சாலும் நான் அங்க இருக்கேன். இவருக்கு ஒண்ணும் புரியல. நான் இந்த குழந்தைய திரும்பி வந்து இந்த சொப்னத்தை அப்படி வந்து பேசுறது, இந்த குழந்தை பேர் கோபாலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு ஊர்க்காரர் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இப்ப சொப்னம் வந்தது, ஏதோ ஒரு இடம் சொல்லி அந்த குழந்தை சொல்லிட்டு அங்க வந்து மாட்டின்னு இருக்காம அந்த குழந்தை ரொம்ப. அப்புறம் அங்க வந்து அந்த மண்ணெல்லாம் எடுத்து தோண்டி பார்த்தோன்னு பார்த்தா ஒரு விக்கிரகம் கிடைச்சது, கிருஷ்ணரோட விக்கிரகம். அப்புறம் அதை இதுதான் வந்து கிருஷ்ணர் தான் அப்ப நமக்கு முன்னாடி வந்திருக்காரு, அவர் பேரு கோபால்னு சொல்லியிருக்கார் சொல்லிட்டு அங்கேயே வச்சு பிரதிஷ்டை பண்ணி ஊர்க்காரெல்லாம் வந்து கோயில் வச்சு எல்லாம் வழிபட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்ச நாள் திரும்பி இவருக்கு வந்து இது வருது, எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தா. இவருக்கு சொப்னத்துல வருது, எனக்கு ரொம்ப வெப்பமா இருக்கு, உடல்லாம் அப்படி எரியறது, எனக்கு வந்து சந்தன காப்பு சந்தனம் எல்லாம் பூசணும், நீ வந்து விருந்தாவனம் போ, விருந்தாவனத்துக்கு போயிட்டு சந்தனம் எல்லாம் அங்க அரைப்பாங்க, நிறைய பெரிய கோவில்ல நிறைய பெரிய மரக்கட்டையெல்லாம் வச்சு அரைப்பாங்க, அங்கே நீ சந்தனம் கொண்டு வா, ரொம்ப உயிர்லாம் தக தக இது உடல்லாம் தகதகான்னு எரியாது. அதுக்கு என்ன அப்படி அதெல்லாம் கேட்டுட்டு எல்லாம் பண்ணி ஊர்க்காரர்ல சொல்ற, திரும்பி எனக்கு அந்த மாதிரி சுப்னம் வந்தது, நான் போறேன் வந்து சந்தனம் எல்லாம் கொண்டு வரது போறேன். சரி சொல்லிட்டு போறேன், திரும்பி கால்நடை தானே போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கிராமத்துக்கு வரா. இங்க ஒரு ஸ்டோரி போட்டிருக்கேன். எஸ், மாதவேந்திரபுரி பக்தருக்காக பால் குடம் திருடி. ஓகே, மலையின் உச்சியில் ஓகே, இதெல்லாம் இல்ல. அப்புறம் வந்து அவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துக்கு வர்றார், அங்க வந்து கோபிநாத்ங்கிற ஒரு டெம்பிள் இருக்கு. அப்ப அந்த ஒரு ராத்திரி நேரம் தங்குற நேரம் வந்தோன்னு சரி கோபிநாத் கோயில்ல வந்து அந்த என்னது ஆரத்தி எல்லாம் பார்த்து அங்கேயும் பிரசாத நைவேத்தியம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாளைக்கு நம்ம வந்து பிருந்தாவனம் போயிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு போனோடனே நைவேத்தியத்துக்கு எல்லாம் குடமா வச்சிருக்கா. அப்ப இவர் வந்து அந்த பூஜாரி கிட்ட இது என்ன வைக்கிறீங்க நீங்க, இது நைவேத்தியத்துக்கு என்ன வைக்கிறீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து கீர் வைக்கிறோம். கீர்னா என்னது, பாயசம்.
ஓ அப்படியா? அப்ப இவருக்கு மனசுல தோணுது, ஆஹா என்னோட கோபால்ஜிக்கு நான் வந்து வீட்டுல நம்ம திரும்பி நம்ம ஊருக்கு போய் சொன்னோம் நம்மளும் கீர் பண்ணலாம். அப்ப எப்படி பண்றீங்களா கொட்டு நான் எல்லாம் சொல்றேன். இப்படி நான் அந்த பூஜாரி சொல்றேன். அப்படியா? அப்ப இவர் மனசுல நினைச்சு பாக்குறாரு. அப்படியா என்னோட கோபால்ஜிக்கு நான் இந்த மாதிரி கீர்லாம் நிவேதியம் பண்ணலாமே, அது எப்படி இருக்கும் டேஸ்ட், இந்த ஒரு தாட் வந்து அவருக்கு. அது வந்தோடனே ஹி ரியலைசஸ் மிஸ்டேக். நான் என்ன பண்றேன், டேஸ்ட் எல்லாம் பாக்குறேன். அவருக்கு இன்னும் இங்க கோபிநாத்க்கு ஆஃபரே பண்ணல, இந்த தேவிக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நான் அதை டேஸ்ட் பார்க்க நினைச்சேன். நான் இப்ப பெரிய முட்டாள்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் இதெல்லாம் முடிஞ்சு விடுறது, ஆரத்தி முடிஞ்சு இவர் பிரசாதம் கூட வாங்காம இல்ல. ரொம்ப மனசு மையே இப்படி ஒரு கீழ்த்தனமான ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அந்த இடத்த விட்டே போயிடுறார். அப்படியே அந்த கால்நடையா எங்கேயோ போறாரு. திரும்பி ராத்திரி நேரம் எங்கேயோ போய் படுத்துக்கிறதுல என்னோ போயிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த பூஜாரி இதெல்லாம் முடிச்சு அவருக்கு இதெல்லாம் என்ன நடந்திருக்குன்னே தெரியாதே. எல்லாம் நைவேத்தியம் பண்ணியாச்சு, எல்லாம் ஆயாச்சு. வந்தவாளுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து நிவேதியம் பண்ணி ஐ மீன் எல்லாம் கொடுத்து எல்லாம் ஆயாச்சு. அது இந்த இவர் வந்து எடுத்துட்டாரா, மாதவேந்திரபுரி வந்திருக்காரு, இவருக்கு அவரை பத்தி தெரியும் தெரியாது. கோயில்லாம் அடைச்சு இவர் தூங்க போயிட்டார் பூஜாரி. அப்புறம் அடுத்த நாள் ஒரு ராத்திரி வந்து பூஜாரிக்கு கனவுல வந்து கிருஷ்ணர், இந்த கோபிநாத் கிருஷ்ணர் யாரு பூஜை பண்ணி இந்த அந்த கீர் எல்லாம் ஆஃபர் பண்ணா, ஏந்திர நீ வந்து அந்த கோயிலை தோறா, அதுக்குள்ள வந்து ஒரு பாட்டு வச்சிருக்கேன். இவர் சொல்ல இல்லையே 12 பாட்டு இருந்தது, எல்லாம் அவங்க விநியோகம் பண்ணிட்டேனே, உனக்கு தெரியாம நான் உன்னை வச்சிருக்கேன் பாரு அங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னு. நீ என்ன பண்ணனாக்கா, அங்க ஒருத்தர் வந்தார், அந்த பக்தர்கள்ல ஒருத்தர் வந்தார். அவர் பேர் வந்து இது மாதவேந்திரபுரி அப்படின்னு. ஓஹோ அப்படியா, என்ன பண்ணோம், அவர் வந்து ஒரு ஏதோ மனசு கஷ்டத்தை போயிட்டார், பிரசாதம் கூடி வாங்காம போயிட்டார். நீ என்ன பண்ண, நான் நீ வச்ச பாட்டுல ஒண்ணு திருடி வச்சிருக்கேன். திருடினா என்னது, தனியா உனக்கு கூட தெரியாது, நீ பூஜாரியா இருந்திருக்க, உனக்கு கூட தெரியாம நான் ஒழிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அவர் அந்த பிரசாதம் வாங்காம போயிட்டார். நீ அதை போய் கோயிலை திறந்து திரை இருக்கும் பாரு, அந்த திரைக்கு பின்னாடி நான் ஒழிச்சு வச்சிருக்கேன். இவருக்கு சரி இன்னும் கனவு வந்திருக்கேன்னு சொல்லி போய் ராத்திரியே போய் பாக்குறார். ஆக்சுவல் பாட்ல வந்து கீழ் இருக்கு. அது எப்படி நான் கரெக்டா எல்லாருக்கும் விநியோகம் பண்ணினேன். அந்த ஒரு கமோஷன்ல அவர் கவனிக்கல. அப்ப சொல்றேன், ஐயோ என்ன இப்படி அப்ப மாதவேந்திரபுரி எவ்வளவு பெரிய ஒரு பக்தாக்கு கிருஷ்ணரே கனவுல வந்து அந்த பக்தன் வந்து பிரசாதம் சாப்பிட போயிருக்கான். அவனுக்கு வந்து அவன் ஏதோ ஆர்வம் வந்திருக்கு, என்னோட கோபால்ஜிக்கு இந்த மாதிரி கீர் கொடுக்கணும். அந்த அண்ணன் தான் வந்துட்டு அந்த கீர் எப்படி இருக்குன்னு தான் திங்க் பண்ணி பார்த்தாரு. அதுக்கு அவர் வருத்தப்பட்டு போயிட்டாரே. கிருஷ்ணரை வந்து இது பண்ணணும்னு சரி அவர் போற எங்க மாதவேந்திரபுரி கத்தின்னு போகும்போது அவர் எங்கேயோ மார்க்கெட்ல அப்படி போயிட்டு இருக்காரு. அவர் ராத்திரி நேரம் யாரும் மனுஷர்லாம் யாரும் இல்ல. அப்போ என்னோட பேர் யாரோ சொல்றாங்க, யாரு அப்படின்னு. நான் தான் பூஜாரி. சொல்லுங்க, நான் பார்த்தேனே கோயில்ல என்னன்னு. அப்ப அது வந்து நீங்க இன்னும் இது கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு வேண்டி ஒரு இந்த பானை வந்து இந்த கீர் எடுத்து வச்சிருக்காரு. சோர் சோரி பண்ணி, சோரினா எனக்கு திருடி வச்சிருக்கார். அது உங்களுக்கு வேண்டி, நீங்க பிரசாதம் சாப்பிடாம போனீங்களே அப்படின்னு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், நான் சாப்பிடாம நான் பிரசாதம் எடுத்துக்காக இருக்கிறது இங்க உள்ள அந்த கோபிநாத்துக்கு எப்படி தெரிஞ்சது. அப்போ பக்தர், நான் ஒரு சரி நான் பக்தர் தான். அவர் ரொம்ப நெழுந்துட்டார். அப்புறம் பார்த்து அவர் பிரசாதம் சாப்பிட்டு எல்லாம் ஆச்சு. அப்ப அங்கேயே வந்து அவளை கூட்டின்னு வந்து இங்கே படுத்து. அப்போ பூஜாரிக்கு தெரிஞ்சு படுத்தி, பெரிய டிவோட்டி தான் இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு கொடுத்து அடுத்த நாளைக்கு போறார். அப்போ வந்த நோக்கம் எல்லாம் சொல்றேன், நான் வந்து சந்திரன் வாங்குறதுக்கு நான் என்னோட கோபால்ஜி, இந்த கோபால்ங்கிற அந்த இதை நாங்க விக்கிரத்தை வந்து இது பண்ணிருக்கோம். என்னோட கோபால்ஜிக்கு ரொம்ப இதா இருக்கு, சூடா இருக்கு, அதுக்கு சந்தனம் இருக்கிறதான் போறேன். சரி அப்படியா, அதுக்கு என்ன நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு வழி அனுப்புற. ஆனா போற வழியில எல்லாம் இவர் தானே அந்த ஆளு, இவர் தானே அது. அப்ப என்ன பண்றேன், வேற காடு வழியெல்லாம் போயிட்டு எப்படி மக்கள் எல்லாம் என்ன வந்து தெரிஞ்சுக்க வேண்டாம், ஐ டோன்ட் வாண்ட் டு பி இந்த லைம் லைட்னா அவர் எப்படியோ போறார். பிருந்தாவனம் போனா அங்கேயும் எல்லாரும் ஜெய் ஜெய்கார் பண்றா. நீங்க தானே அதே கோபால்ஜி, கோபிநாத் தான் கீர்ச்சோர், அதனாலதான் அவர் பேர் என்ன, கீர்ச்சோர் கோபால் அப்படின்னு. கீர்ச்சோர்னா அவர் வந்து கீர்னா பாயசம், பாயசம் திருடிய கோபால்ஜி யாருக்கு திருடினார், பக்தனுக்கு வேண்டி திருடி அவர் வச்சிருந்ததை. அப்புறம் அங்க போயிட்டு எல்லாம் திரும்பி சந்தனம் எல்லாம் வேணும்னு சொல்லணும், அங்க எல்லாரும் தெரிஞ்சு போயிட்டு அப்புறம் வந்து சரி சந்தனத்தை வந்து இப்போ திரும்பி வரணுமே, எங்க அவரோட கோபால் அந்த ஊருக்கு வரணுமே. அப்படி வந்து திரும்பி இதே இந்த கோபிநாத்ஜியோட அந்த ஊர்ல இருந்து வரும்போது திரும்பி ராத்திரி தங்கினார். திரும்பி அவருக்கு ஒரு சொப்பனம் வருது. இந்த சொப்பனம் வந்துட்டே இருக்கும் வழக்கு. வந்தோடனே என்ன சொல்றேன், யாரு கோபால்ஜியோட சொப்பனம் வருது. நீ வந்து ஒரு காரியம் பண்ணு, திரும்பி நம்ம ஊருக்கு வரத்துக்கு ரொம்ப நாள் எடுக்கும். நீ அந்த கோபிநாத்ஜி இருக்கார் இல்லையா, அவருக்கே நீ கொண்டு வந்திருக்கேன் அந்த பிருந்தாவனத்துல இருந்து அந்த சந்தனத்தை, அந்த அவருக்கே சாத்திடும், எனக்கு குளிர்ந்தா போலதான் அப்படின்னு. நானும் கோபால் வேற, கோபிநாத் எல்லாம் வேற கிடையாது. அப்போ அப்படியா அப்படின்னு அடுத்த நாளைக்கு அந்த பூஜாரி சொல்லி அதுக்கு என்ன அங்கேயே சந்தன காப்பெல்லாம் போட்டு அப்போ அங்க கோபாலுக்கு குளிர்ந்துட்டான். சோ இது ஒரு ஸ்டோரி இல்ல கோபிநாத் அது. ஆனா இன்னைக்கு இருக்கு இந்த ஸ்டோரி வந்து பால்குடம் திருடிய கோபிநாத் அப்படின்னு சொல்லிட்டு கீச்சோர் கோபால்னு சொல்லிட்டு அந்த கோயிலே இருக்கு நார்த்ல, இதுல பூரியிலயா எந்த இருக்கு தெரியல. பால்குடம் திருடி மாதவேந்திர பூரியிடம் ஒப்படைப்பு. ஓகே, அதான் அந்த விக்ரம் எல்லாம் காட்டியிருக்கான். சோ எனிபடி
கூகுள் பண்ணி பார்த்துட்டு அந்த ஊருக்கு யாருக்கா போறதுக்கு விருப்பம் இருந்தா போலாம். ஓகே, இது ஒரு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரி இருக்கு, பார்க்கலாம், முடிஞ்சா சொல்றேன். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்ட திருடவ்ருதாக நமஷ்யந்தஷ்ச மாம் பக்தியா நித்யயுக்தா உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, கீர்த்தனம்னா அவர்களை பாட தெரியாது, அது இல்ல, ஏதோ நாமஸ்மரணம் பண்ணி எப்பவும் இதை பண்ணிட்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். சின்ன வயசுலேருந்தே அவர் இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சவர் தான். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லாம் டீடைல் பார்த்தோம். யாரெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களோ திரும்பி அடுத்த மாசம் ஜாயின் பண்ண அதே ஸ்லைடு தான் இருக்கும். வேற இந்த கிளாஸ் போனாலும் தே வில் ஆல்சோ எக்ஸ்பிளைன். சோ அவர் சின்ன வயசுலேருந்தே பக்தி பண்ணி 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 வயசான அப்புறம் எந்த நேரமும் சத்தத்தம் கீர்த்தையும் தோமா எப்பவும் பக்தியிலேயே இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி மகாத்மாக்கள் என்னை வழிபடுகிறார், அந்த மாதிரி வழிபடுறாங்க. பிதாஹம் வஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமகா வேத்யம் பவித்ரம் ஓங்கார ரிக்ஸாம யஜுர் ஏவச்ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. என்ன சொல்ற? பிதா அகம், பிதானா எனது ஃபாதர், அகம் நான், அஸ்ய ஜகத்தோ எல்லாம் ஃபுல் யூனிவர்ஸ்க்கு நான் தான் பிதா, மாதா மதர், தாத்தா ப்ரொடெக்டர், பிதாமகா தாத்தா, அந்த மாதிரி நான் எல்லாமே நான் தான் அப்படிங்கிற. அப்புறம் என்னது? அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம். அந்த ஓம்ங்கிற மந்திரமும் நானே. இது நாம பார்த்தோம், திரும்பி 7 சாப்டர் 7th சாப்டர் பார்த்தோம். இதை திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆகும். ரிக் சாம யஜுர் வேதங்கள் எல்லாமே நான் தான் அதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கேன். ரிக் சாம இந்த ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், இது எந்த வேதம், எல்லா வேதங்களும் நான் தான். சாம வேதம், சாம இல்ல, சாம யஜுர் ரிக்கு அதர்வண, நான் 4 வேதமும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதை தெரிஞ்சுன்னு என்ன கிடைக்கும் உங்களுக்கு? என்னை பத்தி உள்ள அறிவு கிடைக்கும். சரி, இதுக்கப்புறம் என்ன உங்களோட இலக்கு? என்னை அடைவீர்கள். எல்லாமே வேதாகமா சமதீதானி இதுல வருதா? இல்ல, அது வேற ஒரு ஸ்லோகம். எல்லாமே நான் தான் அப்படிங்கிறார். ஓகே, அப்புறம் என்னது? கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹிருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, அல்டிமேட் என்ன இந்த கோல். எல்லாரும் இங்கதான் வரணும், வேற வழியே கிடையாது. நான் தான் இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பர். நான் தான். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவே. நான் தான் இப்ப நீங்க இருக்கிற இடத்துல காப்பவன் நான் தான். நான் நித்தியமா இருக்கிற விதை விதைக்கிறார்களே, அவர் விதை விதைச்சுதான் எல்லாம் உயிர்வாழிகள் உயிர் பெறுறார்கள். எல்லாமே நான் தான். அப்புறம் இதுவும் அப்படிதான். தபாம் யகம் அகம் வர்ஷம் நிகிருண்ணாம் யத் ஸ்ருஜாமி ச அமிர்தம் செய்வ மிருத்யுஷ்ச சதசத் சாகம் அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவனும் நானே. தடுக்கணும்னாலும் நான் தான் பண்ணுவேன், கொடுக்கணும்னாலும் நான் தான் பண்ணுவேன். நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. எல்லாம் நான் சொல்றேன். இதெல்லாம் சீக்ரெட் நாலேஜ் அவர் ரிவீல் பண்றார். त्रैविद्यमां सोम पापूत पापा यज्ञरिश्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् அஸ்னந்தி திவ்யான் திவி தேவ போகான். அப்படின்னா இந்த ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் எல்லாரும் என்னது நல்ல புண்ணிய கர்மெல்லாம் பண்ணிட்டு எங்க போவான்? மேல் உலகத்துக்கு போவான். அங்க போனா நல்லா என்ஜாய் பண்ணலாம். சோமரசம்லாம் குடிப்பான். சோமரசம்னு இட்ஸ் அ ட்ரிங்க், நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் ட்ரிங்க் மாதிரி. சோமரசம் கொடுப்பா, ரொம்ப உருவசி எல்லாம் ஆடுவா, அதெல்லாம் பார்ப்போம். சோ இதெல்லாம் எப்படி புண்ணியம் எல்லாம் பண்றவா மேல் உலகத்துக்கு போவா. சோ நல்ல சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று, அதுக்கு வேண்டி வேதங்களை கற்று எனக்கு நல்லா எனக்கு முக்தி இல்ல, நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கிறான். So that I will go to the planets, higher planets and enjoy. I want to enjoy this life. அப்படி அந்த மாதிரி அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். என்கிட்ட வரலைனாலும் என்னை இன்டைரக்டா அவ வேதங்கள்லாம் கற்று எல்லாம் பண்றான். அதோட இஃபெக்ட் என்னன்னாக்கா ஒன்லி தே வில் கோ டு தி ஹையர் பிளானட். ஏன்னா டைரக்டா வர்ஷிப் பண்ண என்னோட உலகத்தையும் வருவா. அவன் இன்டைரக்டா பண்றதுனால ஓகே, அட்லீஸ்ட் நல்ல காரியம் பண்ணியிருக்கா, வேதங்கள்லாம் கற்கிறான், பகவத்கீதை தான். அப்போ மேலுலகம் அது வரைக்கும் வருவா. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து, ஏன்னா பாவமே பண்ண மாட்டாங்க, பாவம் எல்லாம் இரேஸ் ஆயிடும். புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். இப்ப நிறைய வேதங்கள்லாம் கற்கிறவா என்ன பண்ணுவா? பகவான் மறைமுகமா வழிபடுறா. and they will go to the higher planet and enjoy the blissful life there. They won't reach பகவான். அப்புறம் 9.21ல
தேதம் தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்தியலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்பிரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே. ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன், இவ்வளவு எல்லாம் புண்ணியம் இருக்கு, ஒரு 10,000 rupees அடுத்த பிக்னிக் போகும்போது எல்லா பணம் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுவோம், திரும்பி வீட்டுக்கு வந்துடும். திரும்பி அதுக்கு மேல இருந்ததுனாக்கா சாப்பாடு யாரும் கொடுக்க மாட்டா. ஹோட்டல்ல வந்து பணம் வை, அப்பதான் சாப்பிடும்பா. சோ how much ever money we have, அவ்வளவு நம்ம போய் பிக்னிக் போய் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு வெக்கேஷன் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வரணும் வீட்டுக்கு. அதே போலதான் இங்கே எவ்வளவு புண்ணியம் இருக்கோ அதெல்லாம் கரைக்கிறதுக்கு மேல போவோம், என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்பி அந்த தங்களது புண்ணியங்கள் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர், அனுப்பப்படுகின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் என்னது நல்ல புண்ணிய காரியம் சொல்லிட்டு புண்ணியத்தை சம்பாதிச்சுன்னு வேதம் எல்லாம் கற்கிறவா பிறப்பு இருப்பனையே அடைகின்றனர். இப்ப அவளுக்கு வந்து முக்தி கிடைக்காது. நம்ம வந்து புண்ணியம் நினைச்சு நம்ம நினைச்சிருந்தோம் இவ்வளவு நாளா ஒரு நல்ல புண்ணிய காரியம். புண்ணியமும் போராது. புண்ணியம்னால என்னது, புண்ணியம் நல்லதுதான், ஆனா திரும்பி பிறவி எடுப்போம் இங்க புண்ணியம்லாம் கரைஞ்சப்புறம். பட் நமக்கு அது வேண்டாம், புண்ணியம் வேண்டாம், பாவம் வேண்டாம். அந்த நிலைக்குதான் அந்த மாதிரி வேலைதான் செய்யணும். அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனாஹ பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். இந்த யோகக்ஷேமம் வஹாம்யஹம் நீங்க வந்து இதுல பார்க்கலாம். LICல அந்த லோகோ அப்படி போட்டுப்பா, யோகக்ஷேமம் வஹாம்யஹம். அப்படின்னா என்னது, உங்களுடைய என்னெல்லாம் நீங்க நம்ம பாலிசி எல்லாம் கட்டிட்டு போவீங்க, அதெல்லாம் நாங்க வந்து கேர்ஃபுல்லா வச்சுருப்போம். டோன்ட் வரி அபவுட் யுவர் மணி. நீங்க இறந்து போனாலும் உங்களுடைய யாரெல்லாம் வந்து இது நாமினேஷன் கொடுத்துருப்பீங்களோ அவளுக்கு நாங்க வந்து பணத்தை வித் இன்ட்ரெஸ்ட் வாட் எவர் எல்லாம் போட்டு நாங்க கொடுப்போம். டோன்ட் வரி அபவுட் யுவர் மணி. நம்ம அஷூரன்ஸ் கொடுக்குறான். இது பகவானுடைய இந்த பகவத்கீதையில எடுத்ததுதான். அவளே சாதா மனிதர்கள் தான். LICல எரிஞ்சு போயிருக்கு, விழுந்து கொடுத்து அது இதெல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் அஷூரிங் அப்படி. ஆனால் என்ன அது என்ன சொல்ற பகவான் என்ன சொல்ற, யோகக்ஷேமம்னா ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு வெறும் புண்ணியம் கேட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம பகவத்கீதா படிக்கிறோம். ஆனா என்னது, பகவானை நினைத்து படிக்கிறோம், பகவான் தொண்டு புரியறா போல படிக்கிறோம். அந்த மாதிரி நினைச்சு பண்றவாள் என்னாகும், களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும், அவளுக்கு என்ன வேணும், ஒரு ஹெல்த் சரியில்லை ஆனா என்ன நித்தியமா வழிபடுறான், நல்ல ஹெல்த் கொடுத்து விடுறோமே, அப்ப அந்த ஹெல்த்தோட கவலை இல்லாம பண்ணுவா இல்லையா. சரி, இந்த பணம் இல்லையா, அவள் பணத்தை கொடுத்து விடுறோமே, அந்த டென்ஷன் இல்லாம என்ன வழிபடுவாரு. அந்த மாதிரி பகவான் தெரியுமா, நமக்கு என்ன இல்லையோ அதை கொடுக்குறான். சோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் என்னது நித்யாபி யுக்தானம், யாரு நித்தியமா இந்த மாதிரி பண்றாங்களோ அவங்க வந்து நாம் அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். LIC யூஸ் பண்றது அவ ஒரு டெக்னிக் தான். பட் பகவான் என்ன சொல்ற, கொடுக்குறேன் கொடுக்குறாப்ப கொடுத்து ஒரு வியாதியும் கொடுத்தேன்னா அதை அடுத்த அந்த டாக்டர் தான் நீ பணக்காரன் ஆக்கிடுவேன். அந்த மாதிரி இல்லாம அது உங்ககிட்டயே நிலைச்சு நிக்கிறா போல அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அந்த மாதிரி நான் வந்து ஐ வில் see to it that you're all என்னெல்லாம் இல்லையோ அதை கொடுத்து அது நிலைத்து உங்ககிட்ட இருக்கிறா போல நான் வந்து அருள் பண்றேன் அப்படிங்கிற. ஆனா அதான் நீ நித்தியமா வந்து பகவானை வழிபடணும். அதுதான் அண்டர்லைன் ஃபேக்ட். ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि इमाम् एव कौन्तेय यजन्त्य विद्धि பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள். கிருஷ்ணர் இவ்வளவுலாம் சொல்லிட்டு இன்னும் நமக்கு வந்து வருது இப்ப கணேஷ் சதுர்த்தி இன்னைக்கு நேற்றுகள் ஆரம்பிச்சாச்சு. இப்போ 10 நாள் இருக்கும். இங்கெல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் 10 நாள் இருக்கும். சரி 2 நாள் 3 நாள் இருந்தாலும் கணபதி விட முடியுமா, இல்ல பண்ணதான் விக்னார்த்தா. அவரெல்லாம் விக்னம் இல்லாம நமக்கு எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காரு. எல்லாம் விக்னம் இல்லாம எல்லாருக்கும் காரியம் நடக்கணுமா, உன்னை வழிபடுற வாழ்க்கைலாம் அந்த அருள் கொடு அப்படின்னு தான் கொடுத்துருக்காரு. நம்ம அந்த இது தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தான் எல்லாமே, அதுக்கு கீழே தான் இவெல்லாம் இருக்காங்க. ஒருத்தரும் அவர் கொடுத்த ஒரு பணியை தான் பண்ணிட்டு இருக்கா. சோ இவாள நம்பர்கள் தப்பு கிடையாது. ஆனா இவாதான் எல்லாமே, கிருஷ்ணர் செகண்டரி அந்த மாதிரி நினைக்க கூடாதுன்னு. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். இன்டைரக்டா என்னதான் வழிபடுறாங்க, ஆனா அவள் தெரிய மாட்டேங்குது. குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதா, ஏன்னா அவள் தெரியறது இல்ல. இன்டைரக்டா என்னதான் வழிபடுறாங்க, ஆனா அவன் மனசுல என்ன இருக்கு, பிள்ளையார். எனக்கு பிள்ளையார்னா எல்லாம் லைக் பிள்ளையார். கிருஷ்ணா செகண்டரி. அரே கிருஷ்ணா கீழதான் பிள்ளையாரே வந்திருக்காரு. அந்த புரிதலோட நம்ம வழிபடலாம். சரஸ்வதி அந்த புரிதலோடு வழிபடணும். லட்சுமி அப்படிதான். கிருஷ்ணா செப்பரேட், லட்சுமி செப்பரேட். அதெல்லாம் பண்றது என்னது, இது வந்து குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதா. நம்ம கிருஷ்ணரை தள்ளி வச்சு கணபதி தான் எல்லாம், எனக்கு கணபதி தான் எல்லாம், முருகன் தான் எல்லாம், ஐயப்பன் தான் எல்லாம், அந்த மாதிரிலாம் சொல்றவங்க இருக்காங்க. நம்ம எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. சொல்றேன், இந்த ஃபெனட்டிக் பீப்புள்
too much of importance to one particular god and by. அதெல்லாம் நம்ம பண்றது என்ன பண்றாங்க, அது வந்து தப்பு செய்யறாங்க. அதெல்லாம் வழியில் செய்யறது தப்பு அப்படின்னு. யாந்தி தேவவிரதான் தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதாக பூதானி யாந்தி பூதைஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். இப்போ இதெல்லாம் தேவர் தேவர் தேவர்னு ஒரு பர்டிகுலர் தேவரை வந்து வழிபட்டுனே இருந்தாக்க என்ன ஆகும்? அவருக்கு ஒரு பர்டிகுலர் இடம் கொடுத்துருக்கா இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்த்தோம், அது இன்னும் டீட்டெயிலா பார்க்க முடியும். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம வந்து போய் சேர்ந்துக்குவோம். ஆனா அது என்ன ஆகும்? அனிலேஷன் டைம்ல எல்லாம் அழிஞ்சுக்கும். முன்னோர்கள் வழிபடுவார். முன்னோர்கள் எல்லாம் பித்ருக்கள் எவ்வளவு அவரோட சாபம்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பித்ருக்களை அதை பண்ணும் இது பண்ணும் அதே பண்ணி பண்றது மாத்திரம் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப அதெல்லாம் யார் டேமா கேட்டு அஸ்ட்ராலஜர் கேட்டு பித்ருக்களை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க ஏதோ ஒரு இது இருக்கும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி பண்றவர்களுக்கு முன்னோர்களிடையே செல்வார். ஊருக்கு அதுக்கு மேல ஊர் உலகத்துல தான் அவெல்லாம் முன்னோர்கள் இருக்கா, அங்க போயிடுவா. பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுவார்கள் என்னுடனே வாழ்வார். சிம்பிள். வென் தீஸ் இல்ல கொரலரி மாதிரி தான். இதெல்லாம் ட்ரூனாக்கா அப்ப அதுவும் ட்ரூ தானே. ஆனா ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா, இந்த உலகம் எல்லாம் அழிஞ்சு போகும். திரும்பி நம்ம வந்து பிறவி எடுப்போம். அழிஞ்சும் போகும், இந்த இடத்துல பிறக்கும். அப்புறம் ஒரு இறப்பு வரும்போது திரும்பி நம்ம வந்து பிறப்போம். இந்த ரீபர்த். ஆனா என்னுடைய உலகத்தில் வர வாழ்க்கை வந்து ரீபர்த் கிடையாது. தட் இஸ் அ பெர்மனன்ட் உலகம். அழியப்படவும் செய்யாது அப்படின்னு. பத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி தத் அகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மன. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். பகவானுக்கு என்ன கேட்கிறார்? ஆட்ட வீடு ஆட்ட வெட்டி மாட்ட வெட்டி இதெல்லாம் கேட்கவே இல்லை. சில இடத்துல நான் தாரு முடி வைப்பேன், இது கல்லெல்லாம் முடி வைப்பான், காளி அந்த மாதிரி இருப்பான். பட் கிருஷ்ணர் என்ன கேட்கிறார்? சாதாரண இலை. இலைன்னா என்ன அர்த்தம்? துளசி இலை. உங்ககிட்ட வேற ஒண்ணும் இல்லையா? துளசி இலை இருக்கா? அது எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி ஐ வில் அக்செப்ட் தட். ஐ வில் பி ஹாப்பி. இல்ல பூ இருக்கா? பூ கொடுங்க போதும், ஐ வில் பி ஹாப்பி. இல்ல பழம் இருக்கா? பழம் கொடுங்க. உங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லையா? தண்ணி வைங்க. குழையில தண்ணி வருது இல்லையா? அந்த தண்ணி ஒரு சின்ன கிளாஸ் வச்சு ஹரே கிருஷ்ணா ஒரு இது அந்த மாமத்தை சொல்லி ஆஃபர் பண்ணா அதையும் எடுத்துக்கிறேங்கிற பகவான் சொல்ற. அதனை ஆனா என்னது? அன்புடனும் பக்தியுடனும் அதை வந்து எனக்கு ஆஃபர் பண்ணுவாரு. அப்ப இதெல்லாம் எந்த கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு ஆசை அவ்வளவு அன்பும் ஆசையும் பகவான்கள் இருந்தா நம்ம பண்ணிட்டே இருக்க தோணும். இட் டிபெண்ட்ஸ். அதான் நம்ம எவ்வளவு பகவான் பண்றோம்னு அதுலயே தெரிஞ்சு போயிடும் பகவானுக்கு. நமக்கு எவ்வளவு அவர் பேர்ல நம்பிக்கை, இது என்னது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பண்றோம் அவர் பேர்ல ஒரு ஆசை இருக்குன்னு, அதுலயே பக்தி இருக்குன்னு அதுல தெரிஞ்சுக்கிடும். இந்த மாதிரிதான் அவர் அந்த இது வரும். பிரபுபாத என்ன சொல்றாரு அப்படின்னு. அப்ப இவ்வளவு ஆசையா பண்றா. கிருஷ்ணர் என்னுடைய கிருஷ்ணன் சொல்லிட்டு ஆசையா பண்றா. சப்பன் போ இந்த மனோத்துல எல்லாம் சொல்லுவான். 56 டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுப்பான். கோயில்ல எல்லாம் அப்படி ஜெய் நடத்துவார். வீட்லயும் பண்ணுவா அந்த மாதிரிலாம். சோ நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அது போல நம்ம திருப்பியும் கொடுப்பார். அது கொடுக்க போராடுனா அதுக்கு வேண்டி அக்செப்ட் பண்ணி நம்ம பண்றது இல்ல. ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. விதுரர் அவர் மனைவியோட இருந்திருக்கார். கிருஷ்ணர் வர அப்ப அந்த டைம்ல விதுரர் இல்லை. கிருஷ்ணா வந்து ரொம்ப விதுராணி. அவ வைஃபு பேரு விதுராணி. ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணன். யாருக்குதான் பிடிக்காது? வா வா கிருஷ்ணா வா வா ரொம்ப பசிக்கிறது ஏதாவது கூடினா அதுக்கு என்ன சொல்லி பழத்தை என்னவோ பேசுறா. பேசிட்டே இருக்க. இப்படி பழத்தை உரிச்சு தோலை கொடுக்குறா, பழத்தை கீழே போடுறா. திரும்பி உரிக்கிறா, தோலை கொடுக்குறா, பழத்தை கிடப்பா. அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியாம அவ்வளவு ஒரு பக்தியோட அவர் கேட்கறதெல்லாம் அவர் சொல்றதெல்லாம் கேட்டுன்னு அப்படி உட்காந்துட்டார். இவனு அழகா பழத்தோல் எல்லாம் சாப்பிட்டு இருக்கார். கொஞ்ச நேரம் கழிப்பா இவர் வர விதுரன். விதுராணி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பழத்தெல்லாம் கழுப்பிட்டு அவருக்கு தோலை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் சொல்ற நிறுத்தாது. அவ ஏதோ ஒரு பக்தியில ஏதோ ஒரு நிலையில அவ பண்ணிட்டு இருக்கா. அவ பண்ணிட்டு கூட நான் தான் அக்செப்ட் பண்றேனே, நீ எதுக்கு ஸ்டாப் பண்ற? ஆனா அவ ஒரு உணர்வுல வந்துட்டா. ஐம் சோ சாரி, நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா, இவ்வளவு நேரமா நான் உனக்கு பழத்தோலை கொடுத்துருந்தேன், ஐம் சோ சாரின்னு. அப்புறம் வந்து பழத்தை அழகா வந்து முடிச்சு பழத்தை கொடுக்குறா. கிருஷ்ணா சொல்ற இதுல அவ்வளவு ஒரு இது சுவாது இல்லை, ஒரு ஸ்வீட் ஒரு இது இல்லை, டேஸ்ட் வரல எனக்கு. நீ முன்னாடி கொடுத்த பாரு அதுலதான் டேஸ்ட். அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம என்ன கொடுக்குறோம். அவர் அந்த உபர் கொடுக்குற இல்லையா குச்சையில அவளை கொடுத்தாலும் அவர் வந்து பெரிய ஒரு இது கிடைச்சா போல வந்து அவர் எடுத்துக்கிறார். தங்க கவச்சம் வெள்ளி கவச்சம் கொடுத்தா பகவான் பாப்பார், எனக்கு எல்லாம் நல்லது கொடுப்பா, அதெல்லாம் கிடையாது. அதுக்கும் கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. கொடுக்கலாம், நம்ம கிட்ட இருந்தா இருந்தா கொடுக்கலாம். ஆனா எவ்வளவு இருக்கோ கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்க பகவான் பிடிக்கும், இல்லைன்னு இல்லை. ஆனாலும் அதனால பகவான் விலைக்கெல்லாம் வாங்க முடியாது. அப்ப ஆர்வம் ஒரு அன்பு இருந்ததுன்னா பழத்தோல் கொடுத்தாலும் வந்து எடுத்துப்பேன். சபரியெல்லாம் என்ன பண்ணா எச்சல் பண்ணி ஒரு கனியா அப்படி இது புளிக்கிறது இது வேண்டாம், இது இனிப்பா இருக்குன்னு அப்படி ராமர் கொடுத்தா கடிச்ச இதெல்லாம் ஐ திங்க் இழந்த பழமா ஷி வாஸ் கிவிங். தட் ஷோஸ் அஃபெக்ஷன். அவ்வளவு பக்தி இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணாத தவிர எச்சல்லாம் அதனால பண்ணணும். அப்ப நான் இன்னையில இந்த நைவேத்தியம் பண்ணும்போது எல்லாம் டேஸ்ட் பார்த்து நல்லதா பண்ணேன். நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதான் அப்படி எக்ஸால்டட் டிவோட்டிஸ் அவ பண்ற இதே வேற.
சோ இதான் அது ஒரு ஸ்டோரி. அப்ப நம்ம பகவானுக்கு என்னெல்லாம் சமர்ப்பிக்கலாம், கிருஷ்ணருக்கு எந்த பொருட்கள் சமர்ப்பிக்கலாம் சொல்லி ஒரு ஒரு இலையோ, இலைன்னா துளசி இலை, ஒரு பழமோ, பூவோ, சிறிதளவு நீரோ, துளசி இலை, இது ஏதாவது ஒண்ணு இல்ல, இவ்வளவு வேணா கொடுக்கலாம். பட் பகவான் கேட்கறது இவ்வளவுதான். சோ தட் we have to offer him every day, not only once. நம்ம எவ்வளவு டைம் சாப்பிடுறோமோ அவ்வளவு டைம் பகவானுக்கு ஏதோ ஆஃபர் பண்ணணும். இல்ல பகவானுக்கு சரி ஒரு இலையை கொடுப்போம், தண்ணி தானே கேட்கற, தண்ணி கொடுத்தா நான் முஸ்கும் சாப்பிடுறேன். அதுவும் நல்ல, ஏன்னா பகவான் உள்ள இருக்காரு, பரமாத்மா ரூபா படுத்துருக்காரு. நீ நீ மாத்திரம் நிறைய விதவிதமா சாப்பிடுற, எனக்கு பேரு தண்ணியை கொடுத்து ஏமாத்திர பாரு அப்படின்னு அதெல்லாம் பண்ண. எஸ், இதுல வந்திருக்கேன். சுதாமா என்ன கொடுத்தாரு, அவையில் கொடுத்தாரு. ஆனா என்ன பண்ண என்ன கொடுத்துருக்கு, அன்புடன் காணிக்கை செலுத்திய பக்தர்கள். சுதாமாட்ட ஒண்ணு இருக்கல, அவள்கிட்டயே வீட்லயே இல்லாத, அவள் பக்கத்து வீட்டுல தான் வாங்கி அப்படி கொண்டு வந்து கொடுத்தாரு. சபரி பாட்டி ஒன்னும் கடிச்சு ராமர் கொடுக்குறா. கஜேந்திரா என்ன பண்றா, இறக்குற தருவாயில அந்த குளத்துல பூ இருக்கு, அதை நான் உனக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் இறந்து போறேன் அப்படின்னு. சோ இதெல்லாம் தான் எக்ஸால்டட் டிவோட்டிஸ், கஜேந்திராவா இருக்கட்டும், சபரி பாட்டியா இருக்கட்டும். பிரபுபத என்ன சொல்றா பார்க்கலாம். வைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியர் கூறுகிறார், பக்தர் அல்லாதவரின் கையில் இருந்து எதையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வதில்லை. நம்ம தான் பக்தர் சொல்லிக்கிறோம், நம்ம பக்தரா இல்லையான்னு பகவானுக்கு தெரியும். அப்ப நம்ம பக்தரா இல்லை, அவரையும் ஏற்றுக்கொள்ளா. இப்ப நம்ம 4 இட்லி வச்சு நம்ம எல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு திரும்பி திறந்து பார்த்தா 2 இட்லி, அப்ப பகவான் சாப்பிட்டுட்டார் 2 இட்லி, அப்படி தெரியுமா? தெரியவே தெரியாது. கண்ணருளை தான் பண்ணுவாரே தவிர கண்டருளை பண்ணுவார். அவருக்கு அவர் கண்ணாலேயே சாப்பிட முடியும், கையால நடக்க முடியும் அந்த மாதிரி. அப்ப அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். அது எப்படி பக்தர்கள் கொடுக்கிறவாவா, அதுதான் அக்செப்ட் பண்ணுவார். பக்தர் அல்லாதவரின் கையிலிருந்து எதையும் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவருக்கு பசி இல்லை, அவருக்கு உணவு எதுவும் தேவையில்லை, அவர் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார், அவ்வளவுதான். அதுதான் முக்கிய புள்ளி. எனவே ஒருவன் பக்தனாக மாறுவார். இதில் ஏதோ பேசுனது டயலாக் மொழி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. சோ ஏதோ நடக்கும் போது ஏதோ சொற்பொழிவுல சொல்லியிருக்காரு. நம்ம பக்தனா இருந்து அவருக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணாதான் அவர் எடுத்து போயிருக்காரு. இல்லாட்டி நமக்கு ஒரு சமாதானத்துக்கு நம்ம தான் பக்தன் இல்லாய்க்கு நம்ம என்னவோ கொடுக்குறோம். நானும் நைவேத்தியம் பண்ணேன் அப்படின்னு சொல்றோம். நான் 4 டைம் நைவேத்தியம் பண்ணேன், பக்தன் இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஏதோ கடனேன்னு பண்றோம். அதெல்லாம் பகவான் அக்செப்ட் பண்ணி. இப்பதான் அந்த சொல்ல பாஸ்கெட் பால்ல இப்படி பால் போடுறோம் எவ்வளவு டைம் போட்டோன்னு கணக்கு இல்லை. அந்த பால் எவ்வளவு வாட்டி அந்த பாஸ்கெட்டுக்குள்ள விழுந்தது, அதுதானே பாயிண்ட்ஸ். இப்ப நம்ம போட்ட திருப்தி நமக்கு 10 டைம் போட்டுட்டேன், 10 டைம் பால் எவ்வளவு டைம் உள்ள விழுந்திருக்கு, ஒரு டைம் தான் விழுந்து. அப்போ 1 மார்க் ஒன்லி யூ ஆர் கெட்டிங். அந்த மாதிரி நமக்கு தெரியும். இவ்வளவு வாட்டி ஜப்பம் பண்றோம், இவ்வளவு எல்லாம் பண்றோம், எல்லாத்தையும் ஒரு ஆசையும் அன்பும் கலந்து பகவான் ஆஃபர் பண்ணும்போது அவர் எடுத்துப்பார். அதுதான் அவர் எடுத்துப்பதே தவிர, ஏன்னா அவர் கொடுக்கறது நம்ம நிறைய மக்கள் இருக்கா, நிறைய கோயில்கள் இருக்கு, நம்ம வீட்டுல இந்த பர்சன் நிக்கிறாரா, அது இல்லை. நம்ம அன்பைதான் பாக்குறேன். இப்ப பிரபுபதா என்ன பண்ணா, அவர் ஏழையா வயசாகிட்டு இருந்தாலும் அவரே கைப்பட பண்ணுவாராம். அவரே கைப்பட இதெல்லாம் நைவேத்தியம் ஐட்டம் எல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். ஃபார் எவர் he was doing that till he became very old, he could not get up. அந்த ஸ்டேஜ்ல தான் வேற யாரும் பண்ணிருந்தோம். இல்ல ஒண்ணும் இல்ல, நமக்கு சமைக்கலாம் தெரியலன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி, ஆனா எல்லாத்தையும் ஒரு துளசி இலையை போட்டு நம்ம ஆஃபர் பண்ணோம். இப்ப என்ன பண்ணலாம், நாளையில இருந்து காலையில இப்பதான் இது கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா ஏதோ பகவான் ஆஃபர் பண்ணலாம். குளிக்காம எல்லாம் பண்ணக்கூடாது, குளிச்சு விட்டு இப்ப நான் ஒண்ணும் பண்ணலையே பண்ணி கொடுக்கலாம். இல்ல ஒரு பால் காய்ச்சலாம், அதுக்கப்புறம் குளிச்சாச்சே சரி கொஞ்சமா பால் காய்ச்சி பகவான் பால்ல இருந்து ஆரம்பிக்கலாம். டெய்லியே அந்த மாதிரி காத்தால ஒரு பால் நைவேத்தியம். அதுக்கப்புறம் நம்ம ஏதோ டிஃபன் பண்றோமா, ஃபர்ஸ்ட் டிஃபன் நம்ம என்ன பண்ணுவோம், தோசையா இருக்கட்டும் இட்லியா இருக்கட்டும் பகவான் கொடுத்துடலாம். அப்புறம் என்னது சாப்பாடு பண்ணுவோம், அந்த சாப்பாடு ஒரு பிளேட்ல போட்டு ஃபர்ஸ்ட் பகவானுக்கு கண்டோர்ல பண்ண பகவான் காட்டிட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா மாமன்றம் சொல்லி நம்ம எடுத்துக்க வேண்டாம். அது பிரசாதமா எல்லாருக்கும் கொடுத்தோம்னா எல்லாம் கோயில தானே பண்றா இல்லையா. அண்டான அவனும் சமைக்கிறான், அது எல்லாமா அந்த கர்ப்பகிரகத்தை கொண்டு போய் வச்சு நைவேத்தியம் பண்ற இல்ல, ஏதோ ஒரு பாத்திரத்தை தான் கொண்டு வர. அது போல நம்ம எல்லாம் பெரிய பாத்திரம் எல்லாம் பகவான் முன்னாடி எல்லாம் வைக்கணும் இல்லை, கிண்ணத்துல போட்டு அவருக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சு அந்த கிண்ணத்துல போட்டு ஆஃபர் பண்ணி ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்லிட்டு அதே திரும்பி நம்மளோட ஃபுட்டு கூட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இட் பிகம்ஸ் பிரசாதம். ஏன் பிரசாதம் சாப்பிட வேண்டும், அதுவும் தெரிஞ்சுக்கணுமே. நம் மனதை தூய்மைப்படுத்த சித்த சுத்தி ஆகும், பக்தியில் முன்னேற, மூணில் நுண்ணிய திசுக்களை வளர்க்க. இதெல்லாம் பண்ண என்ன ஆகும், இதுல ஒரு ஆர்வம் வரும். ஈவன் பிரெயின்ல உள்ள டிஷ்யூஸ் எல்லாமும் நல்லா ஒர்க் பண்ணுது. சயின்டிபிக்லி ப்ரூவ்ட். இன்னும் 2-3 ஸ்லோகா இருக்கு, முடிச்சுவாங்க. யக்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மத் அர்ப்பணம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிக்கடி நம்ம இது நினைக்கணும். என்னது, நம்ம சாப்பாடு கொடுக்கணும் பகவானுக்கு அப்படின்னு நினைச்சிருக்கோம், கிடையாது. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. தீபாவளிக்கு என்ன பண்றோம், நம்ம
எல்லாம் நம்ம போட்டுக்கிற துணியில இருந்து வச்சு விடுறோம் இல்லையா? வை நாட்? இப்ப வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லாம் வந்ததுனால நம்ம நினைச்சா துணி வாங்குறோம், நினைச்சா போட்டுன்னு பாக்குறோம், ஃபிட் இல்லையா திரும்பி வந்து ரிட்டர்ன் பண்றோம், அந்த மாதிரிலாம் பண்றோம். அந்த கால பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ற கான்செப்டே போயிடுது. ஆனா இப்போ வந்து பண்றோம் இருக்கா, சம்பள கவர் எல்லாம் பணமா தான் கொடுத்திருந்தா. அப்போ ஃபர்ஸ்ட் சம்பள கவர் பகவான் முன்னாடி வைப்பான், இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அப்ப நம்ம இப்ப எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பேங்க்ல டிரான்ஸ்பர் ஆகும்போது அந்த இது இல்ல. இருந்தாலும் கும்பிடு போட்டுதான் இன்னைக்கு எனக்கு சம்பளம் வந்து கொடுத்து இந்த போன மாசம் வேலை பண்ணதுக்கு ஒரு சம்பளம் கிடைச்சிருக்கு. தேங்க்யூ பகவானே ஒரு ஹரே கிருஷ்ண நாமத்துக்கு. ஸோ வாட் எவர் யூ டூ, என்ன சாப்பிடுறோமோ, என்ன போட்டுக்கிறோமோ, என்னெல்லாம் செய்கை பண்றோமோ, என்னெல்லாம் நமக்கு கிடைக்கிறதோ எல்லாம் தபம். ஒரு மாசம் வேலை பண்ண அது ஒரு தவம் மாதிரி வேலை பண்ணினாலே டைம் டு டைம் போறீங்க. ஒரு நாள் லேட் இல்லாம கரெக்டா போய் இல்லாட்ட லேட் மார்க் அதுல சம்பள குறைவெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி போனதுனாலே ஒரு தப்பஸ் மாதிரி எனக்கு பண்ணனாலும் சம்பளம் கிடைக்காது. சோ அந்த சம்பளம் எனக்கு பகவான் நீ கொடுத்ததுதான். எனக்கு ஜாப்னு கொடுத்த, என்னோட அறிவுக்கு நான் என்னத்தையோ பண்ணினேன், நீ கொடுத்த ஒரு இதுலதான் நான் பண்ணிருக்கேன். அதுவும் ஒரு வந்து பகவானுக்கு ஆஃபரா தான் நம்ம வந்து இதெல்லாமே பண்றோம். சோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வேன் எல்லாமே. ஒரு தானம் கொடுக்கறது அதுவும் ரொம்ப மிருகாவோட ஸ்டோரி நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன் நம்ம கிளாஸ்ல. தானம் கொடுக்குறேன், எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன், அந்த மாதிரி இல்ல. பகவானே நீ எனக்கு கொடுத்துருக்க, அதுல இருந்து இசி என்னோட கெப்பாசிட்டி எல்லாம் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதனால் நீ கொடுத்துறதுல இருந்து நான் வந்து எடுத்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். நம்ம என்னத்தை கிரியேட் பண்ணணும், எல்லாம் பகவான் கொடுத்தத நம்ம வந்து பிச்சையா வாங்கிட்டு அதேதான் நம்ம டிஸ்ட்ரிபியூட் தான் பண்றோம். நம்ம பெரிய கொடுக்கறவெல்லாம் கிடையாது. எஸ், ஆல்மோஸ்ட் எண்டிங். समो अहम सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ, பகவான் சொல்றார், எனக்கு யாரிடமும் பொறாமை கிடையாது, பாரபட்சமும் கிடையாது. He is my favorite. ஏன்னா எனக்கு தங்க கவச்சம் போட்டா, வெள்ளி கவச்சம் போட்டா, நிறைய லேக்ஸ் ஆஃப் ருபீஸ் டொனேஷன் பண்ணா, சோ நான் பார்த்துட்டு இருக்கேன், he is my favorite. அந்த மாதிரிலாம் அவர் வந்து மயக்க முடியாது. பகவான் பாரபட்சம் காட்ட மாட்டார். நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனது அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அது யார் பக்தியோடு எனக்கு என்ன பண்றாங்கன்னு பண்ணா சரி, ஜபம் பண்ணுங்க, என்ன நினைத்து ஜபிச்சாலும் ஐ வில் லைக். எனக்கு வந்து தே ஆர் மை ட்ரூ ஃப்ரெண்ட். இல்ல எனக்கு வேண்டி நைவேத்தியம் பண்ணி பண்றேன், எனக்கு வேண்டி கீர்த்தனம் பண்றேன், எனக்கு வேண்டி நீ கோயில வந்து வழிபாடு பண்றேன், எனக்கு வேண்டி என்ன நினைத்து எல்லாருக்கும் தானம் தர்மம் தான் பண்றியா, எனக்கு அந்த மாதிரி பக்தர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாய் இருக்கிறேன். நான் என்னைக்குமே அவனை மறக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார், நான் அவனை மறக்க மாட்டேன், அவனும் வந்து ஆக்சுவலி அவன் மறக்க மாட்டான்னு சொல்லிதான், மறக்கிறது இல்லைன்னு சொல்லிதான் வழிபாடு பண்றான். அப்ப நானும் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி ரெசிப்ரோகேஷன் பண்ணுவார் அவர். இல்லாட்ட பார்ஷியாலிட்டி கிடையாது. நீ என்ன நிறைய நம்பும் போது நானும் உனக்கும் கொடுப்பேன், அவ்வளவுதான். அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷன். இது ஒரு 10 ரூபா கொடுத்தனா என்ன கிடைக்கும், ஒரு சாக்லேட் கிடைக்கும். கத்தையா நோட்டு கொடுத்தா ஒரு பெரிய கார் கிடைக்கும், அவ்வளவுதான். நான் கிருஷ்ணருக்கு எவ்வளவு அன்பை கொடுக்கிறோமோ அந்த அளவு அவர் நமக்கு அருள்கிறார். அப்ப இந்த ஜென்மத்துல நான் இவ்வளவு எல்லாம் கொடுக்குறேன், ஆனா ஒருத்தன் அட்டூழியம் பண்றான், ஒண்ணுமே தானமே பண்றது இல்லை, அவன் கொடுக்குறான்னா முன்னாடி போன ஜென்மத்தை அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியாது, நமக்கு தெரியுமா? அது நம்ம போன ஜென்மத்தை என்ன பண்ணிருப்போம், கஞ்சனா கருமையா இருந்திருப்போம். இந்த ஜென்மத்துல கொடுக்குறோமா இருக்கும், வள்ளலா இருக்கும். ஆனா நமக்கு போன ஜென்மத்தை எதுவும் இல்ல, கடன் தீர்க்கணுமே. பட் திஸ் இஸ் த ஃபேக்ட், கர்மா ஆல்வேஸ் ஆன்சர்ஸ். இப்ப நம்ம எவ்வளவு பண்றோமோ பகவான் டெஃபினட்டா கொடுப்போம். अपि चेत् सुदुराचारो भजते माम अनन्य भाग साधुर्यैव समन्तव्य सम्यक व्यवसितो हि सह. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும், ஜகாய் மதையில நமக்கு முன்னாடி சொல்லி பார்த்தோம், அது மாதிரி அவன் வந்து பிராமண குலத்தை பிரிந்தும் வந்து ஒரு பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம குடி போதையில எல்லாம் இருந்திருக்கா. சோ அவன் வந்து என்ன அந்த மாதிரி மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறாது ஈடுபட்டிருந்தால், ஆனா பக்தியில மாத்திரம் நல்லா இருக்கான், தினமும் ஜபா பண்றான், கோயிலுக்கு போறான், ஆனா வேண்டாத விஷயங்களும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். அவனை வந்து நல்லவர்கள் பக்தர்கள்ல தான் அவனை வந்து சேர்த்தணும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஏன்னா அவன் பக்தி பண்ணிட்டே இருக்கான். சோ ஒரு நாளைக்கு என்ன ஆகும், இதெல்லாம் விட்டு போகும். இந்த வைசஸ் என்னெல்லாம் தப்பு காரியம் பண்றாலும் அதெல்லாம் விட்டு அவன் பக்தன் ட்ரூ பக்தனா ஆயிட்டு வருவான். சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஷோக்கா. இதெல்லாமே 9th சாப்டர்ல எல்லாமே இம்பார்ட்டன்ட். சோ அவனை வந்து பக்தனா கருதி அவனுக்கு வந்து இதெல்லாம் பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுக்க கூடாது. சோ அதனால என்னது முடிச்சோம். क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत शांतिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெகு விரைவில் பரமாத்மாவாகி, யார் இந்த அபாமினபிள் ஆக்ட்ஸ் எல்லாம் யார் பண்ணக்கூடாத இதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணி பக்தனாவும் இருக்கான், டே டைம்ல பக்தன், ராத்திரி எல்லாம் இது மாதிரி பண்றான்னு பரவாயில்லை. ஆனா அவன் என்னது விரைவில் அவன் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். கண்டிப்பா வந்து திருந்தி அந்த ஒரு நல்ல நிலைக்கு வருவான். குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. நமே பக்த பிரணஷ்யதி, நான் அழிய மாட்டேன். நோ,
என்னோட பக்தர் வந்து அழிய மாட்டான். எல்லாரையும் வந்து சொல்லு, if you are my devotee, you will never be perished. I am there to protect you. எல்லாத்தையும் தைரியமா சொல்லுங்க. அதை விட இன்னும் அஷூரன்ஸ் யாரு கொடுக்கணும்? பகவானே சொல்றாரு. அப்ப நம்ம தைரியமா பகவான் வந்து நம்பிக்கையோட வந்து பிரார்த்தனை பண்ணணும். இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாம் நைவேத்தியம் பண்ணி அவருக்கு வேண்டி நான் ஒரு மாலை ஜபம் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்காங்க ஒரு மாலை போதும். இல்ல எனக்கு ஆர்வமா இருக்க ரெண்டுன்னா அது ஆறாம ரெண்டை நான் நிறைய பண்ணுவேன். मां हि पार्थव्यपाश्रित्य ये अपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्राः ते अपि यान्ति परां गतिम्. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். என்னது கொடுத்திருக்கு? ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ரா, யாரா இருக்கட்டும், அது பெண்களா இருக்கட்டும், பிசினஸ் பீப்புளா இருக்கட்டும், இல்ல சூத்ரனா இருக்கட்டும், அவனுக்கு நான் வந்து முக்தி கொடுப்பேன் அப்படிங்கிறார். பிரதாவின் மகனே, பெண்கள் வைஷ்யர்கள், வைஷ்யர்னா இப்ப பிசினஸ்காரா, சூத்ரர்கள், சூத்ரன்னா கீழ் குலம்னு இல்ல, அவ கீழ் வேலை பண்ணுவா, எல்லாருக்கும் அடிபணிஞ்சு அவ வந்து வேலை நிறைய பண்ணுவா. என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அவ வந்து கண்டிப்பா பரமகதி அடைவார்கள். ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய சொல்றோம். அப்ப அவரோட ஸ்டோரி படிக்க வேண்டாமா? ஆல்மோஸ்ட் 1000 இதுவும் ஒன்று சொல்லி முடிச்சுடுறேன். இன்னைக்கு ஒரு 10th சாப்டர் தான். ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் வளர்க்கப்பட்டார். அவர் முஸ்லீமா இருந்தாலும் என்ன பண்ணுவார்னா ஹரே கிருஷ்ண நாம ஜபம் எப்பவுமே சொல்லுவார். அப்போ சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அதுக்கு என்ன, நீ ஆச்சாரியாவே ஆயிடும் அப்படின்னா. அப்போ சைத்தன்ய மகாபிரபு நீ எந்த குலத்துல வந்திருக்க, என்ன ஜாதி மதம் எல்லாம் பார்க்கவே கிடையாது, பார்த்ததே இல்லை. நம்ம இஸ்கான்லயும் எல்லாரும் வரா, எல்லாம் பல இதுல இருந்து உட்கடவா வரா. எல்லாருமே கால்ட் வாட்? வைஷ்ணவா. தேர் இஸ் நோ அதர் இது பாரபட்சமே கிடையாது. எல்லாரும் வைஷ்ணவா வரும். அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் ரொம்ப பண்ணுவார். ஒரு நாளைக்கு வந்து 167 ரவுண்டு பண்ணுவார். ஏதோ 3 லட்சம் இது பண்ணுவார். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே. அது 16 வருது. அது 16 into so many times. அது பார்த்தா ஏதோ ஒரு சம்திங் வரும். அப்போ டெய்லி பண்ணுவார் அந்த மாதிரி. அது என்னது, அது வரைக்கும் ஒண்ணும் சாப்பிட மாட்டார். அப்படி பக்தியோட பண்ணுவார். கவுண்ட் பண்ணி யாருக்கோ சொல்லணுமே அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவராச்சு பகவான் ஆச்சு, த டீல் பிட்வீன் we two அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார். துளசி மாடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணுவார். ஆனால் கிருஷ்ணரின் பக்தராகி விடுதலை பெற்றார். அப்போ வந்து பண்ணும்போது அந்த ஊர்ல வந்து ஒருத்தர் ராம் என்ன ஒருத்தர் இருந்தார். அவர் செல்வந்தர். அவருக்கு பொறாமை, இன்னும் இவன் இவனுக்கு என்ன பெரிய பேரோ, சரி அவனுக்கு வந்து இவனோட மனசை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு வேஷி, ஒரு ப்ராஸ்டிடியூட் அனுப்புறார். இப்போ அவனை வந்து கொஞ்சம் மனசை கலைச்சிட்டு அவன் எப்படி இந்த மாதிரி எல்லாம் ஜப்பா பண்ண, ஒரு பொண்ணை பார்த்தாலே இந்த மாதிரி தப்பஸ்ல இருக்கலாம், பொண்ணை பார்த்தா மயங்கிடுவான்னு அவர் எண்ணம். அப்ப வந்து இவரோட கதவு பக்கத்துல வந்து நிற்கிறான். என்ன வேணும்மா அப்படின்னு, இல்ல எனக்கு உங்க கூட வந்து உறவு வச்சுக்கணும், ஐ வாண்ட் டு என்ஜாய் லைஃப் வித் யூ அப்படின்னு. அப்படியா, அதுக்கு என்ன வச்சுக்கலாமே, ஒரு காரியம் பண்ணு, நீ வெயிட் பண்ணு, லெட் மீ கம்ப்ளீட் மை ஜப்பா, நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கே அப்போ ஷி பிகேம் ஹாப்பி. ஆஹா, நம்ம ஜெயிச்சுட்டோம். ஏன்னா வேற அந்த ஒரு இடத்துக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இவனை மடக்கு, நான் உனக்கு பணம் தரேன், ஓ நல்லதுதான் அப்படின்னு வெயிட் பண்றான். அண்ட் ராத்திரி ஃபுல்லா உட்காந்து வெயிட் பண்ணிருக்கா. இனிமே இப்போ அவரோட ஜப்பா முடியும், இப்போ ஜப்பா முடியும். இவர் பண்ணிட்டே இருக்கார். பகல் வந்து கொடுத்து இவர் அந்த இடத்துல இருந்தா நாணக்கடாயிருமே, வெக்கக்கடாயிருமே. இல்ல நான் 100 நாளைக்கு வரேன், ஓடி போயிட்டு அங்க செல்வந்தட்ட சொல்றா, அவர் இன்னும் மசீர ஆள மாதிரி இல்லையா, ஜபம் பண்றேன் உட்காந்துருக்காரு, என்னை பார்த்தெல்லாம் மயங்கினா போலியில. ஆனா சொன்னார், நான் வருவேன், கண்டிப்பா உங்களோட உறவு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா ஜப்பா முடியட்டும்னு சொல்லிட்டு ஜப்பா பண்ணிட்டே இருக்காரு. அப்படியா, நீ விடாதே, இன்னைக்கு போன திரும்பி போறா. அன்னைக்கு ராத்திரியும் போய் நிக்கிறா. சரி, நான் இந்த சாரிமா, என்னோட ஜப்பாவே முடியல நேத்து, அந்த மாதிரி ஆயிடுத்து, இன்னைக்கு நான் ஜப்பா முடிச்சு கண்டிப்பா நான் வந்து உங்ககிட்ட திரும்பி ஜப்பா பண்ற பகல் ஆயிடுத்து. ஜப்பா முடியல இவரோட, போயிட்டா. 3வது நாளைக்கு திரும்பி அவளை அனுப்பினோன்னு அவள் வரா. சரி, இவர் சும்மா ஜப்பா பண்ணிருக்காரு. இவளும் வந்து சொல்றா, இந்த துளசிக்கு முன்னாடி தானே இவர் பண்றா. இவளும் வந்து ஹரே கிருஷ்ணான்னு ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அங்க உட்காந்து என்ன பண்றது, வெயிட் தானே பண்ணப்ப நானும் கொஞ்சம் ஜப்பா பண்ணணும்னு அவ ஆரம்பிச்சோன்னா அவ ஜப்பா பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவனும் பகல் நேரம் ஆறது வரைக்கும் அவளும் ஜப்பா. Then she realized what I was doing. நான் என்ன பண்ண வந்தேன், மன்னிப்பு கேட்கிறேன். ஐயோ, ஐம் வெரி சாரி, நான் என்னத்துக்கு வந்துருந்தேன்னாக்கா, அந்த செல்வந்தர் இருக்காருலே, அவர் தான் என்ன அனுப்பினார் உங்க மனசை கலைக்கிறதுக்கு. நீ கலைச்சு அவங்களை வந்து பழி வாங்கறதுக்கு, பெரிய பேரா உங்க பேரு புகழா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்றதுக்கு தான் பண்ணினார். ஆனா எனக்கு ரொம்ப ஐம் ஃபீலிங் வெரி சாரி அபவுட் இட். எனக்கு இப்ப இதுதான் ஆனந்தம் கிடைக்கிறது. நானும் உங்க கூட சேர்ந்துட்டு ஜப்பா பண்ணிட்டு, நானும் உங்க வீட்லயே வந்திருக்கேன், நானும் உங்க கூட சேர்ந்து ஜப்பா பண்ணேன். சோ தாராளமா வாயேன். ஆனா என்ன, எல்லாத்தையும் ஒன்னும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் கம். ஒரு பேகேஜ் எல்லாம் அந்த மாதிரி இருந்து நீ ஒரு பக்தாவா இங்க வந்துக்கோ, தாராளமா ஜப்பா பண்ணார். அப்படி ஒரு பெரிய பக்தை ஆகி விட்டார். யாரு, இந்த ஹரிதாஸ் தாக்கூர். சொன்னாதான் இன்னைக்கு நம்ம வந்து ஜெய நீ வாழ்க்கை எதுக்கு ஜெய்கார் பண்றோம்னா, அந்த ஒரு நல்ல வளம் இருந்திருக்கா வாழ்க்கையில. நம்ம வந்து அதனாலதான் எண்ட் ஆஃப் த கிளாஸ் வளர்க்கலாம் ஜெய்கார் பண்றோம். சோ இது வந்து ஹரிதாஸ் தாக்கூரோட கதை ஆச்சு. லாஸ்ட் ஸ்லோகம். ஓகே,
மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி துவைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். இது சிமிலர் ஸ்லோகம் 18வது சாப்டர்ல இருக்கும். மாமே வைஷசி சத்தியம் தே, அதுல சொல்றேன். சத்தியம் தே மாமே வைஷசி சத்தியம் தே. அது வரும், வேற அந்த லைன் வரும். நான் 4th லைன் மாத்திரம் டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க சத்தியம் வரும், பாக்கி எல்லாம் சேமா வரும். என்னிடத்தில் லயித்து எதாவது இல்ல சிமிலர் ஸ்லோகம். சோ இந்த மாதிரி பண்ணினா கண்டிப்பா என்னிடத்தில் வருவாய். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்யோ யோக நாம நவமோத்யாய. அப்படியாக 9வது சாப்டர் முடிஞ்சது. சம்மரி ஒரு வாட்டி ரீட் பண்ணிடுறேன். நினைவிருக்கும். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி மிகவும் ரகசியமான அறிவு, பக்தி சேவையின் அறிவு, தூய்மையான அறிவு மற்றும் உயர்ந்த கல்வி அது உணர்தல் மூலம் சுயத்தை பற்றி நேரடியான உணர்வை தருகிறது. அதுவே மதத்தின் உண்மை. இது நித்தியமானது மற்றும் மகிழ்ச்சியுடன் செய்யப்படுகிறது. கிருஷ்ணரின் வெளிப்படுத்தப்படாத வடிவம் அரூப ரூபம் எல்லாவற்றிலும் பரவுகிறது, எல்லாத்தையும் பரவி இருக்கு. ஆனால் கிருஷ்ணரே ஜடத்தில் இருந்து விலகி இருக்காரா? அவர் என்ன சொல்றாரு? ஐ எம் நாட் இந்த அபேத பேத அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அது அவரது வழிகாட்டுதலின் கீழ் செயல்படும் பொருள் இயல்பு அனைத்தும் அசையும் மற்றவை அசையாத உயிரினங்களை உருவாக்குகிறது. வெவ்வேறு வழிபாட்டாளர்கள் வெவ்வேறு இலக்குகளை அடைகிறார்கள். வெவ்வேறு இலக்கு இல்ல, இலக்கு ஒன்று, இது தப்பா இருக்கு. வெவ்வேறு வழிபாட்டாளர்கள் வெவ்வேறு விதமாக பகவான் ஒரு இலக்கை அடைகிறார்கள். சொர்க்க கிரகங்களை அடைய விரும்பும் மனிதர்கள் தேவதைகளை வணங்கி தெய்வீக இன்பங்களை அனுபவிக்க அவர்களிடையே பிறக்கிறார்கள். ஆனால் அத்தகைய மனிதர்கள் தங்கள் பக்தி மிக்க வரவுகளை முடித்துவிட்டு, அவர்களாம் புண்ணியம் இருக்கோ அதெல்லாம் முடித்துவிட்டு பூமிக்கு திரும்புகிறார்கள். முன்னோர்களை வழிபடும் ஆண்கள் மனிதர்கள் முன்னோர்களின் கிரகங்களுக்கு செல்கிறார்கள். பேய்களை வணங்குபவர்கள் பேய்களாக மாறுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணரை பிரத்யேகமாக பக்தியுடன் வணங்குபவன் என்றென்றும் அவரிடம் செல்கிறான். கிருஷ்ணரின் பக்தன் எதை செய்தாலும், சாப்பிட்டாலும், கொடுத்தாலும், தர்மம் செய்தாலும் அவன் இறைவனுக்கு பிரசாதமாக அதை செய்கிறான். பிரசாதம் தான், என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அந்த பிரசாதத்தை தான் நிவேதமா, பிரசாதத்தை தான் விநியோகம் பண்ணும். அது என்ன பண்ணாலும் பகவானோட சாங்ஷனோட பகவான் அர்ப்பணம் பண்ணிட்டு அது கொடுக்கணும். கிருஷ்ணர் தனது பக்தனுக்கு இல்லாததை சுமந்து கொண்டும் அவரிடம் இருப்பதை பாதுகாப்பதன் மூலம் பதிலடிதான் ரெஸ்பாண்ட் பண்றது. மாதிரி கிருஷ்ணரிடம் தஞ்சம் அடைவதன் மூலம் தாழ்ந்த பிறவிகளும் உயர்ந்த இலக்கை அடைய முடியும். ஏன் அந்த தாழ்ந்த பிறவி சொல்லியிருக்காங்க? ஒரு ஸ்திரீ, அதெல்லாம் ஒரு டிபேட்டே இருக்கும். ஸ்திரீயை போயிட்டு தாழ்ந்த இது சொல்லியிருக்காங்க, அது அந்த அர்த்தம் கிடையாது. ஸ்திரீகள்லாம் ரொம்ப மல்டி டாஸ்கிங். உங்களுக்கெல்லாம் ஜப்பம் பண்ணணும்னு சொல்லிட்டு டைமே கிடையாது. காக்கால சமைக்கணும், ஒரு பால் காய்ச்சல அந்த பொம்மையாடி பால் காய்ச்சினாதான் அந்த வீட்டுல காப்பியா படைக்கும் இல்லையா? எல்லாமே அது ஊர் பக்கம்னா மாட்டு இது இருக்கும், அதை பார்க்கணும், வெளியே கோலம் போடணும், எல்லாம் வெளியே இவ்வளவு எல்லாம் வேலை பண்ணும்போது அவளுக்கு எங்க பக்தி பண்றதுக்கு நேரம்? ஏதோ கொஞ்சம் தான் அவ சொல்லுவா. சோ அது அந்த மாதிரி சொன்னாலும் அவளுக்கு நான் முக்தி கிடப்பேன். அதே போல பிசினஸ் பீப்புளும் அப்படிதான். பிசினஸ் தான் ஓடிட்டே இருப்பா, அவனை பார்க்கணும் இவனை பார்க்கணும். அது அப்போ அவளும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணினாலும் அவளுக்கு நான் முக்தி கொடுப்பேன். இல்லை சூத்திரன், அவன் வேலை பண்ணிட்டே இருப்பான், அவனுக்கு நேரம் கிடையாது. அதை பண்ணா அதை முடிச்சோன்னு, இதை பண்ணா இதை முடிச்சோன்னு, அதை பண்ணாது. அவனும் அந்த இருக்கிற இதுல கொஞ்சம் சொன்னாலும் நான் அவளுக்கு முக்தி கொடுப்பேன் அப்படின்னு. அதனாலதான் கீழ்பிறவின்னு கொடுத்துருக்கா. அது ஆக்சுவலி ஜாதி பேதம் அதுக்கு கிடையாது. ஓகே, நாளைக்கு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இன்னும் போக போக இம்பார்ட்டன்ட் தான் வந்துட்டு இருக்கும். கிருஷ்ணர் அறிய முடியாதவர் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை அறிதல். அப்புறம் சதுஸ்லோகி, மோஸ்ட் 4 இம்பார்ட்டன்ட் பகவத்கீதா 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா நாளைக்கு 8, 9, 10, 11 இருக்கும். சதுஸ்லோகி வசனங்கள். அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். எல்லாம் பார்த்தப்பறம் அவர் போயிட்டு, அர்ஜுனா அப்படின்னு, கிருஷ்ணா நீ என்ன பெரிய ஆளுப்பா அப்படின்னு எல்லாம் வணங்கி சாரி சொல்லுவார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் என்னமா இருக்கேன், எதுல எல்லாம் எப்படி இருக்கேன் அப்படி எல்லாம் சொல்ல நேரம் இல்லை, கொஞ்சமா சொல்ற சாம்பிள் காட்டுறேன் அப்படின்ற. நல்லா இருக்கும் நாளைக்கு சாப்டர். எல்லாரும் அது ஆடியோ மாதிரி வாயால தான் சொல்லப்படும். ओके, पंचतत्व अनुसार जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की
जय जय अनंतकोटि भक्त वृंद की, जय श्रील प्रभुपाद की, जय आचार्य हरिदास ठाकुर की, जय कृष्ण महामंत्र की, जय चैतन्य महाप्रभु की, जय गीता और भागवत ग्रंथ की, जय दादा गोविंद की, जय जय और प्रेमानंदे। हरि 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 बोल ஹரி ஹரி போல். இன்னைக்கு நீங்க எல்லாம் குழந்தையா தான் படிங்க, எல்லாம் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா சொன்னேன்.